ஸ்ரீமதானந்தீர்த்தபகவத்பாதாச்சாரியகுருப்போ நம கடுகருணி நீநெல்லரிதுஹேருடல நமிசுவே பிம்பிடதபாலிசு பரமகருணா சிந்து எந்தெந்து நடுநடுவே பருத்திப்பா விக்னகள தடைது பகவநாம கீர்த்தனை நுடிது நுடிசு என்னிந்த பிரதி திவசதலி மறையதலே ஏனூ வேடு அதில்ல நின்னாக்குயோ நிகழு பரலஞ்சே லக்ஷ்மீ பிராணபதி தத்வே சரிந்தொட கூடி குணகாரியானே மாடி சுவனெம்ப ஜீ சுஜானவனை கருணிசு மகானுபாவா முர்மு பிரார்த்திஷுவை இனி தெந்து அப்ரமம் பங்கரகிதம் அஜடம் விமலம் சதானந்த தீர்த்தமதுலம் பஜே தாபத்ரயாபஹம் பிரம்மாந்த குருவத் சாட்சாத் இஷ்டம் தெய்வம் ஸ்ரீயப்பதி ஆச்சாரியா ஸ்ரீமதாச்சாரியா சந்து மே ஜன்ம ஜன்மனி பூர்ண ப்ரஜ்ஞ க்ருதம் பாஷ்யமாதௌ தத்பாவ பூர்வகம் யோ வ்யாகரோ நமஸ்தஸ்மை பத்மநாபாக்ய யோகினே சசீதா மூல ராமார்ச்சா கோசே கஜபதே ஸ்திதா ஏனானீதா நமஸ்தஸ்மை ஸ்ரீமன் ரிஷபே சாதிதா கிள சத்தத்வம் பாதிதா கிள தம்மதம் போதிதா கிள சன்மார்க்கம் மாதவாக்கியதிம் பஜேயோ வித்யாரண்ய விபினம் தத்தமஸ்தி நாஸ்தினதி ஸ்ரீமதக்ஷோப்ய தீர்த்தாய நமஸ்தஸ்மை மகாத்மனே யஶ்ச வாக் காமதேர்நுன்னஹ காமிதார்த்தான் ப்ரயச்சதி ஸ்ரேவேதம் ஜய யோகீந்திரம் காமபாணச்சிதம் சதா சித்ரைஹ பதைஶ்ச கம்பீரைஹ வாக்கியைர்மானைரகண்டிதைஹ குருபாவம் வெஞ்சயந்தி பாதிஸ்ரீ ஜெயதீர்த்தவாக்கு பாதிஸ்ரீ ஜெயதீர்த்தவாக்கு விபுதேந்திரமுகான் சிஷ்யான் நவகிருத்ய சுதாம் சுதீ யோ பாட்டயத்ராஜேந்திரதீர்த்தோர்பூயாதபீஷ்டதா ஆகேரளம் ததாசேதுமகம் கஞ்சாஹிமாலயம் நிராகிருதாத்வைதசைவம் விபுதேந்திரகுரும் பஜே நிராகிருதாத்வைதசைவம் விபுதேந்திரகுரும் பஜே ஞானபக்தி வைராக்யாதி கல்யாண குணசாலினஹ லக்ஷ்மீ நாராயண முனின் வந்தே பக்தியாபீஷ்டப்ரதாயக கம்சத்வம்சி பதாம்போஜ சம்சக்தோ ஹம்சபுங்கவ பிரம்மண்ய குருராஜாக்யோ வர்த்ததாம் மம மானசே மாயாதந்திராமராரிஸ்மயமபநயதோ மத்வசித்தாந்த நாம்னோ நேத்ராணி வத்ரயோ வித்ரி ஜகதி நிகரேரிந்ததே யத் பிரபந்தாஹ யத்வாகத்வைத வித்யா சலகுலகுலிஷ ப்ரௌடி மாடௌகதேசஹ ஸ்ரேயோ பூயோ விதத்யாத்
सुमहित महिमा संप्रदयो व्यासराजः अर्थकल्पितकल्पोऽयं प्रत्यर्थिगजकेसरी व्यासतीर्थगुरुर्भूयात् अस्मदिष्टार्थसिद्धये तपो भक्त्या विरक्त्यादि सद्गुणोकाकरानघं वादिराजगुरून् वन्दे हयग्रीवपदाश्रया चातुर्यैकाकृतिर्यश्चतुरधिकशतग्रन्थरत्नप्रणेता धूताराधिप्रबन्धः स्फुटविदितचतुष्षष्टिविद्याविशेषः सोऽयं न श्रीसुरेन्द्रौरतिवरतनयोऽद्वैतशैवासहिष्णुः पुष्णः तु श्रीजयीन्द्रः त्रिभुवनविदितः सर्वतन्त्रस्वतन्त्रः रङ्गोत्तुङ्गतरङ्गमङ्गलकर श्रीतुङ्गभद्रादटा प्रत्यस्तद्विजपुङ्गवालयलसन्मन्त्रालयाख्ये पुरे नव्येन्द्रो फलनीलभव्यकरसद्बृन्दावनान्दड्डतः श्रीमत्सद्गुरुराघवेन्द्र यतिराट् कुर्यात् ध्रुवं मङ्गलम् श्रीमतो राघवेन्द्रस्य नमामि पदपङ्कजे कामिताशेषकल्याणकलनाकल्पपादपु व्यासेन व्युक्तबीजः श्रुतिभुवि भगवत्पादलब्धङ्कुरश्रीः प्रत्नैरीषत्प्रभिन्नो अजनिजयमुनिनः सम्यगुद्भिन्नशाकः व्यासेन व्युक्तबीजः श्रुतिभुवि भगवत्पादलब्धाङ्कुरश्रीः प्रत्नैरेषत्रभिन्नो अजनिजयमुनिना सम्यगुद्भिन्नशाकः मौनीशव्यासराजात् उदितकिशलयः पुष्पितोऽयं जयीन्द्रात् अद्य श्रीराघवेन्द्रात् विलसति फलितो मध्वसिद्धान्तशाकी मन्मनोऽभीष्टवरदं सर्वाभीष्टफलप्रदं पुरन्धरगुरून् वन्दे दासश्रेष्ठं दयानिधिं यमांसस्य पराभक्त्या सुप्रसन्नो हरिस्वयं यस्याचार्यो व्यासराजः तं वन्दे कनकाविदम् अज्ञानतिमिरच्छेदं बुद्धिसम्पत्प्रदायकं विज्ञानविमलं शान्तं विजयाख्यगुरुं भजे गोपप्रकरसङ्काशं गोपालार्चनतत्परं गोदेववन्द्यपादाब्जं गोपालाख्यगुरुं भजे जलज्येष्ठनिवाकारं जगदीशपदाश्रयं जगदीथलविख्यातं जगन्नाथगुरुं भजे पृथ्वीमण्डलमध्यस्थाः पूर्णबोधमतानुगाः वैष्णवाः विष्णुहृदयाः तान्नमस्ये गुरून्नमापादमौळिपर्यन्तं गुरूणामाकृतिं स्मरेत् तेन विघ्नाः प्रणश्यन्ति सिद्ध्यन्ति च मनोहरताः नमोऽस्तु सात्विकाः देवाः विष्णुभक्तिपरायणाः धर्ममार्गे प्रेरयन्तु भवन्तः सर्व एव हि सततगणनाथसिद्धियनीव कार्यदलिमतिप्रेयसुवळुपार्वतीदेवियु मुकुतिपदके मनवीव महरुद्रदेवरु हरिभकुतिधायकळु भारतीदेवियु
ಯುಕುತಿ ಶಾಸ್ತ್ರಗಳಲ್ಲಿ ವನಜ ಸಂಭವ ನರಸಿ ಸತ್ಕರ್ಮಗಳ ನಡೆಸಿ ಸುಜ್ಞಾನಮತಿ ಇತ್ತು ಪರಿಪಾಲಿಸುವ ನಮ್ಮ ಪವಮಾನನು ಚಿತ್ತದಲ್ಲಿ ಆನಂದ ಸುಖವನಿ ಒಳರಮಾಭಕುತ ಜನರೊಡೆಯ ಶ್ರೀ ಪುರಂದರ ವಿಠಲನು ಸತತ ಇವರುಳು ನಿಂತು ಕೃತಿಯ ನಡೆಸುವನು ಶ್ರೀ ಗುರುಭ್ಯೋ ನಮಃ. ರಾಜಾಧಿರಾಜ ಸಂಪೂಜ್ಯ ಸರ್ವ ವೈಷ್ಣವ ಶೇಖರ ಗಜಗಕ್ವರ ಕರ್ನಾಟಕ ವಿದ್ಯಾಸಿಂಹಾಸನಾಧೀಶ್ವರರಾದ ಶ್ರೀ ಶ್ರೀಮತ್ ವ್ಯಾಸರಾಜ ಗುರು ಸಾರ್ವಭೌಮರ ಪರಮ ಪವಿತ್ರವಾಗಿರತಕ್ಕಂಥ ಪೀಠದಲ್ಲಿ ವಿರಾಜಮಾನರಾಗಿರ್ತಕ್ಕಂಥ ಪರಮ ಪೂಜ್ಯ ಶ್ರೀ ಶ್ರೀ ಸಾವಿರದೆಂಟು ಶ್ರೀಮತ್ ವಿದ್ಯಾ ಶ್ರೀಶ ತೀರ್ಥ ಶ್ರೀಪಾದಂಗಳವರ ಶರಣ ಕಮಲ ಸನ್ನಿಧಾನಗಳಲ್ಲಿ ಭಕ್ತಿಯುಡನ್ ಸಮರ್ಪಿಕ್ಕುಂಬಡಿಯಾನ ಶ್ರೀ ವಿಜಯೇಂದ್ರ ವೈಭವಂ ಎನ್ನುಂಬಡಿಯಾನ தமிழ் சொற்பொழிவின் முதல் பாகம் முன்னுரையை அடியன் சுவாமிகளின் அந்தர்யாமியான பாரதீய ரமண முக்கிய புராணாந்தர்கத ஸ்ரீமன் பைஷ்மி சத்யாசமேத மூல கோபாலகிருஷ்ணனின் பொற்தாமரை திருவடிகளில் சமர்ப்பணம் செய்ய முயற்சிக்கிறேன். ஸ்ரீ வியாசராஜ குரு சார்வபௌமர் அவருடைய மிக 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 எவ்வளோ மிக சொன்னாலும் அதுக்கு போகிறாரு. அப்பேற்பட்ட அந்த அன்பு கருணை உள்ளத்திற்கு உடையவரான அதை பெற்றிருப்பவரான அதுக்கு பாத்திரர்களான அப்பேற்பட்ட ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்த குரு சார்வபௌமர் மற்றும் இந்த ஹம்சநாமக பரமாத்மனின் பரம பவித்திரமான பீடத்தில் வீற்றிருப்பவருமான ஸ்ரீவன் சதுர்யுகமூர்த்தி பிரம்மகராட்சிதா ஸ்ரீமன் மூலராமச்சந்திர தேவரின் திருவடிகளின் ஆராதகரானவரும் மத்வாச்சாரியாரின் துவைத வேதாந்த சாம்ராஜ்ய பட்டாபிஷிக்தரானவராகவும் மகத்தபஸ்வியாகவும் ஸ்ரீ சுதீந்திர தீர்த்தரின் சிஷ்யரான ஸ்ரீ ராகவேந்திர தீர்த்த குரு சார்வபௌமரின் அந்த பரம பவித்திரமான பீடத்தில் பரம்பரையில் வந்த அந்த ஸ்ரீமத் தபஸ்வி அந்த சுரேந்திர தீர்த்தரவரின் கரகமல சஞ்சாத்தராக அவருடைய திருக்கரங்களினால் பட்டாபிஷிக்தரான மகான். அது மட்டுமல்லாமல் சதுஷ்டி கலா கோவிதரானவர், 64 கலைகளில் மிக வல்லுநரானவர், சதுஷ்டி கலா கோவிதரான மகான். மேலும் சதுரதிக சத கிரந்த ரத்ன பிரணீதாச்சாரியர், 104 கிரந்தங்களை அதிசயமாக அற்புதமாக எங்கும் காணாத வகையில் நமக்கு இயற்றி கொடுத்து பேரருள் புரிந்தவருமான பிரதிவாதி பயங்கரர், அனைத்து வாதிகளையும் ஜெயித்த அந்த பிரதிவாதி பயங்கரம் என்னும்படியான அந்த பெயருக்கு ஏற்ற சாமர்த்தியம் தகுதி உள்ளவரானவரும் எப்பொழுதும் எங்கும் அந்த விஷ்ணு சர்வோத்தமத்துவத்தை எப்படியாவது எல்லாரிடமும் நிலைநாட்டுபவரான அவருக்கு ஒன்றுதான், இந்த விஷ்ணு சர்வோத்தமத்துவத்தை நிலைநாட்டணும். பகவானுடைய அந்த
சர்வதோஷ தூரன் அனந்த கல்யாண குண பரிபூர்ணன் என்பதை உலகெங்கும் பரவ செய்யவதிலேயே குறிக்கோளாக கொண்டவருமான அந்த விஜயேந்திர தீர்த்த குருசாரர் அவருடைய அந்த நாம ஸ்மரணையினாலேயே துரிதவன குட்டாரான்னு பேர் இருக்கு. அனைத்து கஷ்டங்களையும் பாவங்களையும் போக்க வல்ல அந்த விஜயேந்திர தீர்த்தர் என்னும்படியான நாமத்தை கொண்டவருமான பெயர் புகழ் கொண்டவருமான இவ்வளவு மகிமைகள் பொருந்திய ஸ்ரீமத் விஜயேந்திர தீர்த்த குரு சார்வபௌமர் அந்த ஸ்ரீ ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்ம சுவாமியின் விசேஷ ஆராதனையில் அதை அதை பற்றி சொல்ல இயலாது. ஆமாம், நமக்கு யோக்கியத்தே இல்லை. இந்த லக்ஷ்மி நரசிம்மனுடைய அந்த கிருபைக்கு பாத்திரரானவருமான ஸ்ரீ ஸ்ரீமத் விஜயேந்திர தீர்த்த குரு சார்வபௌமரின் அனுக்கிரகம் ஆசீர்வாதம் வேண்டி அவருடைய இந்த ஆராதனை விஜயேந்திர தீர்த்த குரு சார்வரின் ஆராதனையை முன்னிட்டு இந்த அவருடைய மகிமை பொருந்திய இந்த தமிழ் சொற்பொழிவினை அடியேன். நான்கு வாக் புஷ்பங்களாக மனோபசித்தே சரித்தானுவாதகா என்னுடைய அந்த உடல் காயா வாச்சா மனசா, உடல் மனம் வாய்மை மூன்றும் தூய்மையை அடையும் பொருட்டு இந்த முதல் பாகமான விஜயேந்திர வைபவ தமிழ் சொற்பொழிவை பகவானுடைய திருவடியில் சமர்ப்பிக்கிறேன். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. மேல் பாகத்தை இரண்டாவது பாகத்திலே அந்த விஜயேந்திர தீர்த்த வைபவத்தை நாம் சொல்லி நீங்கள் கேட்டு புனிதமடைவோமாக. ஜாய் ஸ்ரீ விஜயேந்திர தீர்த்த குரு சார்வபௌம கீ ஜாய். ஸ்ரீ கிருஷ்ணார்ப்பணமஸ்து. சார்வபௌமர், இப்போ நான் முதல்ல என்ன சொன்னேன், இந்த அஞ்ஞானம் என்னும்படியான இருளை போக்கணும். அதுக்கு நமக்கு முக்கியமானவர் யாருன்னா விஜயேந்திர தீர்த்த குரு சார்வபௌமர். அவரை சேவை பண்ணணும். இந்த அஞ்ஞானம் இப்புறம் இன்னொன்று இருக்குது, உபதேசம் செய்யணும். அதுதான் ரொம்ப முக்கியம். சும்மா சொல்கிற எழுதி வச்சுட்டு போகிறதில்ல. இந்த குரு உபதேசம்னு ஒன்று இருக்குது. சும்மா நான் எல்லாம் பண்ணிடுறேன் சார், எல்லாம் படிச்சுடுறேன், எல்லாம் முடிஞ்சுவிடுவேன், எனக்கு எல்லாம் முடிஞ்சு போச்சு, புக்கு வந்திருக்கு, கேசட் வந்திருக்கு, சிடி வந்திருக்கு, நான் பாட்டுக்கு நான் எல்லாம் முடிச்சுடுறேன் சார் அப்படின்னா வாடாது. அந்த உபதேசம் என்னும்படியானது ஒரு வார்த்தை இருக்குது நமக்கு, அந்த குரு உபதேசம். ஸ்ரீபாதராஜர் ஒரு வார்த்தை சொல்கிறார், உபதேச லப்தவில்லத மந்திர ஏசு ஜபிசலோ பலகள கொடதந்தே. அந்த உபதேசம் என்னும்படியான குருக்கிட்ட போய் அவகிட்ட அந்த சேவை பண்ணி அவ திருவடியில் உட்கார்ந்து இந்த குருகுல வாசம்னு பேர், அங்கே போய் உட்காரணும், அவகிட்ட அந்த உபதேசம் பண்ணணும். சுவாமியார் அந்த பீடத்தில், ஆச்சாரியர் பீடத்தில் உட்காந்துட்டு ரெண்டு வார்த்தை சொல்கிறார் அப்படின்னா நமக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் சார். அவருக்கு என்ன பண்ணோம் நாம? ஆமாம், திருமலை முதல் தென்குமரி வரையில் அப்போல்லாம் கார் கிடையாது, ஒரு ஃபோன் கிடையாது, ஒரு மொபைல் கிடையாது, அப்படியே போகணும். காடு வரும், ரோடு ரோடு கிடையாது, ஊர் ஊராக போய் எல்லா இடத்துலையும் உக்காந்துண்டு பாமர இந்த அஜானம் சொன்ன இந்த இருட்டில் உட்காந்துருக்கிறவளை இழுத்து உக்காத்தி வச்சு மத்வாச்சாரியருடைய சாஸ்திரம் என்ன சொல்கிறது, பகவான் பகவத்கீதையில் என்ன சொல்லியிருக்கான், எல்லாவற்றையும் அந்த வேத சாஸ்திரங்களுடைய சம்பிரதாயங்களை வழிமுறைகளை நடைமுறைகளை உட்காந்து வச்சு எடுத்து சொன்ன மகான் விஜயேந்திர தீர்த்த குரு சார். அதுதான் குருவனுடைய கருணைன்னு சொல்கிறது. அப்புறம் நூல்களை எழுதி வச்சிருக்கார்,
அந்த நூலை பற்றி சொல்ல சொல்கிறதுக்கெல்லாம் இருக்கா? ஒன்றும் இல்லை, ரெண்டு இல்லை. இன்னைக்கு நாம் சொன்ன பாருங்கள், 9 பேரில் மேலே இருக்கார் மத்வாச்சாரியார். அந்த மத்வாச்சாரியார்லேருந்து நீங்கள் ஆற வேணா பாருங்கோ, அந்த பீடத்தில் வந்தவா மத்வா ஜெகத்குரு மத்வாச்சாரியரின் மூலமகா சம்ஸ்தானத்தில் வந்திருக்கிறவன் ஆறு வேணா இருக்கட்டும், ஒருத்தரை கூட நம்ம இந்த லெவலில் பார்க்க முடியாது. ஏன்னா 104 நூல்கள் எழுதியிருக்கார். 1-2 சார், 104 புரிய. ஏன் அவ்வளோ பண்ணார்? அம்மா பண்ணியிருக்க முடியாதா? ஏன் பண்ணார்? புரிய வைக்கணும். நமக்கு 1000 சொன்ன பாருங்க, இப்போ இந்த 9 பேரை 9 வாட்டி சொன்னேன், நமக்கு நிற்காது. இந்த போக போக இந்த கலியுகத்தில் அந்த அறிவு மங்கி போயிடுது. புரியாதுன்னு சொல்கிறதுக்காக எங்கெங்கே சந்தேகம் வந்துடுமோ, ஆறாறு வந்து இதை என்னென்ன பண்ணிடுவாளோ, ஆறும் இதுக்கு குறுக்க வர முடியாது, தொட முடியாது. அந்த மத்வாச்சாரியாரின் நூல்கள் எவ்வளோ சர்வஜர் பண்ண, அந்த சர்வ மூலங்கள் 137. அந்த 37 சர்மூல கிரந்தங்களை 104 கிரந்தங்களாக விரிவடைய செய்தார். மொத்தம் மத்வாச்சாரிய விட என்ன பெருசாக எழுதிட போகிறோம், எழுதியிருக்காருன்னு நம்ம நினச்சிட்டு போகிறோம்? கண்டிப்பாக கிடையாது. புரிஞ்சுக்கணும் நம்ம, அந்த 37 சர்மூல கிரந்தங்களை நம்மளை மாதிரி மரமண்டைகளுக்கு புரிய வைக்கிறதுக்கு 104 கிரந்தங்களை எழுதியிருக்கார் மான். எவ்வளோ கருணை பாருங்கள். ஒவ்வொருத்தையும் சொல்லிகிட்டே போகணும். ஆற சொல்கிறது, ஆற விடுறது. அவருக்கு அப்புறம் வந்த ஜெயதீர்த்தர், அவர் என்ன பண்ணாருன்னா, ஒரு நியாயசுதான்னு ஒரு நூல் எழுதிட்டார். பெரிய டஃப்பு நூல் அது, நியாயசுதா. இன்றைக்கி ஆற பார்த்தாலும் சுதா ஆகிதா நிமிக்க அப்படின்னு கேட்பான். ஷால் போத்துன்னு வந்தால் சுதா பண்டித்ரு அப்படின்வான். அப்பாருங்க, சுதா பண்டித்ருன்னு கேட்பான், சுதா ஆகிதான்னு கேட்பான். அந்த நூலை வந்து நம்ம ஒரு டைட்டிலாக கொண்டு வந்துட்டோம், தகுதியாக கொண்டு வந்துட்டான். அப்பேற்பட்ட நியாய சுதா, வெரி ட்ரை. ஆமாம், சாதாரண கிடையாது சார். 12 வருஷம் ஆகாது அத்தியனம் பண்ணணும்னா, 12 வருஷம் படிக்கணும் அது, ராவும் பகலுமா. ஆமாம், பார்ட் டைமில் போய் இங்கே நெட்டில் படிச்சிடுறது இல்லை. ஒரு குரு ஆற்றில் போய் உக்காந்து இருப்பி வித்யாபீடம் இன்றைக்கெல்லாம் நிறுவிருக்கா மந்திராலயத்தில். அந்த காலத்தில் கும்பகோணத்தில் விஸ்வ பாவன மடம், எப்பேற்பட்ட மடம் தெரியுமா? அந்த நியாய சுதா என்னும்படியான ஒரு டீகாகிருத் பாத ஜெய்தீர்த்தரால் நிறுவப்பட்ட ஒரு பெரிய கிரந்தம் ஸ்ரீமன் நியாய சுதா. அந்த ஸ்ரீமன் நியாய சுதா என்னும்படியானதை நம்ம தொட்டு கூட பார்க்கறதுக்கு நமக்கு யோக்கியத்தை இல்லை, அதை அத்தியனம் பண்ண. அதில் இந்த விஜேந்தர் தீர்த்த குருசார பொம்மர் ஒன்றே ஒன்று விஷயம் வரும்போது, இந்த வியாசராஜ குருசார பொம்மர் வந்து இவரோட இவருக்கு குரு அவர் விஜேந்தர் தீர்த்தருக்கு, அவர்கிட்ட 9 வாட்டி இப்போ சொன்னேன் டஃப் நியாய சுதா, அதை 9 வாட்டி சுதா மங்களம் பண்ணியிருக்கார். சுதாமங்கலம் பண்ணார், 1 வாட்டி சுதாமங்கலம் பண்ணுறதே அறக்குறைன்னு சொல்கிறோம் நம்ம. 9 வாட்டி பூர்ணமாக ஃபுல்லாக ஒரு எழுத்தை விடாமல் அவர் முன்னால் ஒப்பிச்சு அதை வாக்கியார்த்தம் பண்ணி, அவர்கிட்ட ஒரு வியாசராஜர்கிட்ட ஒரு அவார்டு வாங்கிறதுன்னு அது சாதாரண விஷயம் இல்லை. அதில் 9 வாட்டி ஞாயிற்றுதாமங்களத்தை வியாசராஜர் முன்னால் பண்ண மகான் விஜயேந்திர தீர்த்த குரு சார்பவர், அப்பேற்பட்ட மகான். இந்த வியாசராஜரை பற்றி கொஞ்சம் சொல்லணும் அப்படின்னா, ஞானிகள் சொல்கிறா, ஒரு நபரை நம்ம எடை போடணும், அவரை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, முதல்ல அவரை பற்றி தெரிஞ்சிக்காத, அவர் ஆரை தயார் பண்ணியிருக்கான்னு பாரு, அப்புறம் அவர் ஆறுகிட்ட கற்றுண்டான்னு பாரு. எந்த உனக்கு ஆறுரா வாத்தியாருன்னு கேட்பான் ஆறு. இப்போ வியாசராஜரை பற்றி கொஞ்சம் பார்க்கணும் இல்லையா? வேணா விஜேந்திர தீர்த்தரை இவ்வளோ தூரம் 9 வாட்டி சுதாமங்களை பண்ணுற அளவுக்கு தயார் பண்ணி விட்டுருக்கார், இவரது விஜேந்திர தீர்த்த குருசார பகுமரை ஆக்கி வச்சுருக்கார் அப்படின்னா, அவருடைய திறமை என்ன? யார் இந்த வியாசராஜர்? ராகவேந்திர சுவாமிகளுடைய பூர்வ அவதாரம், ஓகே ஒத்துக்கிறோம். ஸ்ரீத விட்டல்ல அதி பிரியராத, அதுக்கு தான் 9 பேரை முதல்ல சொல்லிட்டேன், எல்லாரும் வருவான்னு. விஜேந்திர தீர்த்தரை பற்றி பேசணும்னா ஒருத்தரை பற்றி பேச முடியாது, எல்லாரை பற்றியும் சொல்லியிருக்கணும், ஆட்டோமேட்டிக்காக வந்துடுவா உள்ள. ஸ்ரீத விட்டல்ல கத்தி பிரியராத
ಶ್ರೀಪಾದ ರಾಜರಲ್ಲಿ ಓದಿ ಗ್ರಂಥಗಳ ವಾದಿರಾಜ ವಿಜಯೀಂದ್ರ ಪ್ರಮುಖರಿಗೆ ಆಧಾರದಲ್ಲಿ ಪಾಠ ಹೇಳಿದ ಧೀರ ಎದುರ್ಯಾರು ಮದನ ಗೋಪಾಲನ ಪ್ರಿಯ ವ್ಯಾಸರಾಯ ಎದುರ್ಯಾರು ಪೇರ್ಪಟ್ಟ ಮಹಾನ್ ಪಾರ್ಗ பகவானுக்கு மிகவும் நெருங்கியவர். ஆமா, எப்ப வேணா பகவான் உள்ளத்திலேயே வச்சு பேஷண்ட் இருப்பா, பார்க்கறதில்ல நினைக்கிறதில்ல, பேஷண்ட் இருப்பா. அப்பேற்பட்டா ஸ்ரீபாதராஜர். துருவனுடைய அம்சம் யோந்த பிரவிஷ மமவாத மிமம் பிரசுத்தம் சஞ்சீவயதி அகில சக்தி தரஸ்வதாம்னா அந்யம் தஹஸ்த சரண சிரவணத்வகாதீன் பிராணான் நமோ பகவதே புருஷாய துப்பியம். அப்பேற்பட்ட மகான், சாதாரண மகான். அந்த ஸ்ரீபாதராஜர் எப்படி வந்தார்னு கேட்குறான். அவர் எப்பேற்பட்ட மகான் பாருங்க. முதலே சொன்னேன் நான், இந்த ராகவேந்திர சுவாமி படத்தில் இந்த விஜயேந்திர தீர்த்தருடைய மேலே மூலம் யாருன்னா விபுதேந்திர தீர்த்தர். ஆகேரளம் ததா சேத்தும் ஆகங்கஞ்சா ஹிமாலயம் நிராகிருதா அத்வைத சைவம் விபுதேந்திர குரும்பஜே. ஆமாம், ராமேஸ்வரத்துலேருந்து பத்ரி நார்த்து வரைக்கும். ஆமாம், சாப்பாடு இல்லை, அது இல்லை, அதெல்லாம் எதுவுமே முக்கியம் இல்லை. எல்லாத்தையும் எதுன்னா அவருக்கு முக்கியம், அவருடைய உயிர் கூச்சல் எதுவாக இருந்ததுன்னா அத்வைத நிராகரணம். அத்வைத நிராகரணத்வேன பரமத நிராகரணத்வேன ஸ்வமத ஸ்தாபனம் பண்ணவர் நம்ம விபுதேந்திர தீர்த்தர், மூல புருஷர். திருநெல்வேலி, தமிழ்நாடினுடைய டெட் எண்டு திருநெல்வேலி, தாம்பரபரணியின் ஆற்றங்கரில் இருக்கு மகான் பிருந்தாவனம். அப்பேற்பட்ட மகான், ஹை வோல்டேஜ். ஆமாம், அடித்தா ஷாக்கு தான். அப்பேற்பட்ட மகான் விபுதேந்திர தீர்த்தர். ஆகேரளம் ததா சேத்தம் ஆகம் கஞ்சா ஹிமாலயம் நிராகிருதா அத்வைத சைவம் விபுதேந்திர குரும்பதி. அப்பேற்பட்ட மகான். ஆமாம், நரசிம்ம சுவாமி இந்த என்ன ஆற்றுல நான் இருக்கேன், என்னை வந்து எடுத்து பூஜை பண்ணுறேன்னு சொல்லணும்னு சாதாரண விஷயமா? சோடசபாக நரசிம்ம சுவாமி இன்றைக்கி மந்திராலயத்தில் இருக்குது, ராகவேந்திர சுவாமி மடத்தில். அது எங்கே கிடைச்சது? தாம்பரபரணியின் ஆற்றுல இந்த விபுதேந்தருக்கு ராத்திரி படுத்துட்டும் கனவுல வந்து சொன்னானா பகவான் ஆறு நரசிம்ம சுவாமி, நான் அங்கே இருக்கேன் ரிவரில், என்னை எடுத்து பூஜை பண்ணுன்னு. காற்றா பாருங்க, விபுதேந்திர தீர்த்தர ஸ்வப்ன லப்தா விஜயேந்திர தீர்த்த கரார்ச்சிதா ஷோடச பாகு நரசிம்மதேவரும் சொல்லுவா, வருஷத்துக்கு ஒரு வாட்டை தூக்கி காட்டுவா பாருங்க. இதெல்லாம் மகிமை சார், வைபவம். யாருக்கு உண்டு, யாருக்கு இல்லை. சாதாரணமாக நம்ம போனால் அந்த ரிவர் ஒரு கூழாங்கல் கூட கிடைக்காது நமக்கு. அப்பேற்பட்டது பகவான் பிரத்யட்சமாக வந்திருக்கான் விபுதேந்திர தீர்த்தருக்கு. அவளெல்லாம் நினச்ச ஒரு அந்த ஒரு நிமிஷமே நமக்கு பொற்காலமாக மாறிடும். அப்பேற்பட்ட விபுதேந்திர தீர்த்தர் ஆருக்கு, யாரை தயார் பண்ணால் ஸ்ரீதேவிட்டால் அது அதி பிரியராக. அவர்கிட்ட அந்த படித்ததுனால பகவான் அவருக்கு ரொம்ப நெருங்கிட்டான் ஸ்ரீபாதராஜருக்கு. அப்பேற்பட்ட ஸ்ரீபாதராஜர் வியாசராஜரை தயார் பண்ணார். என்ன சார் பாக்கியம் இது! வியாசராஜர் இப்படி பண்ணார் பாருங்க. அந்த வியாசராஜர் இல்லைன்னா நான் முதல்ல சொன்னேன், இந்த கோபிச்சந்திரம் நாமம் அக்ஷதை முத்ரை இதெல்லாம் வியாசராஜர் இல்லைன்னா இன்றைக்கெல்லாம் என்றைக்கோ க்ளோஸ் ஆகிருக்கும், போயிருக்கும் சார். அதை முதல்ல நினைக்கணும் நம்ம. இன்றைக்கி கோபிச்சந்திரன் இட்டுக்கிறோன்னா வியாசராஜர் இல்லைன்னா இல்லை. ஒரு நாள் திடீர்னு மரத்தடையில் எல்லாரையும் உக்காத்தி வச்சார். அன்றைக்கி மத்தோனோமி எல்லாம் இங்கே வாங்க, இன்றைக்கி மத்தோனோமி அப்புறம் பூஜை சாப்பாடெல்லாம் பண்ணலாம், எங்கேயும் போகாது, உக்காருங்க அப்படின்ட்டார். அந்த கமாண்டிங், அந்த டிசிப்ளின் இருந்தது வியாசராஜர்கிட்ட. தேவதைகள் ராகவேந்திர சுவாமிகளுடைய பூர்வ அவதாரம், பிரகலாதனுடைய அவதாரம் எல்லாம் ஒத்துக்கிறேன், பாகவதான. நமக்கு என்ன செஞ்சார் அதுதான் ரொம்ப முக்கியம். எல்லாரையும் உட்காந்து வச்சார். என்ன சொன்னார் தெரியுமா? மெருவா ஊர் வியாசராஜர் சொல்கிறார் பாருங்கோ, மெருவா ஊர்த்வா புன்றா எரடாரோ நாமவோ குரலல்லி துளசியா மணிமாலையு மெரேவா சுதர்ஷனாயடதல்லி சங்க
सुख है वो मैं रहो ताहे गोवा वैष्णव जनुमा। மனுஷன் ஆனப்புற ரெண்டு தீட்சை இருக்கணும் சார். மேலே வேஷம் போடணும், உள்ள அந்த தீட்சை இருக்கணும். வேஷம் எதுக்காக போட்டிருக்கோன்றது அந்த உள்ள ஒன்று இருக்க பாருங்க, அந்த மனசில் அது ஆழமாக உட்காரணும். வியாசராஜர் சொல்கிறார், மேலே முதல்ல ரெடி ஆகுடானி மெரவா உர்த்வா புன்றா, மெரவா உர்த்வா புன்றா. அந்த நாமம் அப்படி போட்டு ஒரு அச்சத்தை எங்காரம் வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்கோ, நம்மளை ஆறு பார்த்தாலும் நமஸ்காரம் தான் நமக்கு. ஆமாம் ஆச்சாரியா, ஒரு கூடுறி கூத்துக்கொள்றி அப்படின்னு ரெண்டு நிமிஷம் பேசிட்டு நூறுரூவா கொடுத்து நமஸ்காரம் பண்ணுவோம். ஏன் அந்த அக்ஷத்தை அங்காரம் ஊர்துவ பண்ணுறோம். அதனால நமக்கு எவ்வளோ செல்வாக்கு பாருங்க. ரோட்டில் நடந்து வந்துட்டே இருப்போம், பஞ்ச கட்சியோட அக்ஷத்தை அங்காரம் வச்சுட்டு காரில் வருவான், நிறுத்துவான், ஆச்சாரா எல்லாம் ஹோக்தா இதுரு அப்படின்னு. ஏனப்பா வித்யாபீட்டக்கோ பர்றி ஆச்சாரே பர்றி, உங்கள் காரில் கூடுறேன், நான் எல்லா வரைக்கும் நான் ட்ராப் பண்ணுறேன், எங்கே போனால் நான் ட்ராப் பண்ணுறேன், உட்காருங்க, எங்கே போய் என்ன ஏன் நடந்து போகிறீங்க? நடந்து போகிறோன்னு காரில் ஏற்றுறது எது? வியாசராஜர் சொல்கிறார் பாருங்க, நிறைவா ஊர்த்வா புன்றா எரடாரு நாம, இந்த பன்னெண்டு நாமங்கள் துவாதச நாமங்கள், இதை போட்டு துளசி மணி இருக்கணும்டா கழுத்தில், சங்கச்சக்கர முத்திரை, நான் பகவானுடைய அடியாள் என்பதை காட்டணும், லக்ஷ்மி நிலையன ஆளு நான் என்று அடிகடிக நினைவு தீரும். பகவான் என்னுடைய நாராயணன் சக்கரதாரி சங்கதாரியான பகவான் என்னை அருள் புரிகிறான், அவனுடைய தாசன் நான் என்றதை காட்டுறதுக்காக தான் இந்த சங்க சக்கரம் வச்சிருக்கோம். அப்புறம் என்ன வேணும்னு கேட்குறாரு, உள்ளே என்ன இருக்கணும்? வெறும் நாமம் போட்டுட்டு தெரிஞ்சா போகிறது? வியாசராஜர் சொல்கிறார், ஹரியே சர்வோத்தமா நாரீல கூமி பொம்மா ஹரேந்திராத்யமரோ தவ சேவகரோ வர தாரதம்யா பஞ்சபேத சத்யாவிம்பம் பேர்பட்டது. ஹரியே சர்வோத்தமா நாரி லக்ஷ்மி பிரம்மா, பகவான் சர்வோத்தமன், ஜெகத் ஜன்மாதிகாரணன், அசிந்தாத்புத சக்தி சம்பன்னன், அனந்த கல்யாண குண பரிபூரணன், அகிலாண்ட கோட்டி பிரம்மாண்ட நாயகன், சகல தோஷ விதூரன், பிரம்மருத்ர இந்திராதி சகல தேவதைகளினால் போற்றக்கூடியவன், அப்பேற்பட்ட பகவான், எந்த விதமான தோஷங்களும் அவனை அண்டாது, அப்பேற்பட்ட பகவான், சர்வதந்திர ஸ்வதந்திரன். ராகவேந்திர சுவாமிகள் சொல்கிறார், சர்வத்திர சர்வதா சர்வாகார சர்வதந்திர ஸ்வதந்திராணியாமகானாம் பரமதயாளுவனாம் க்ஷமாசமுத்ராணாம் பக்தவத்சலானாம் கிருபாசமுத்ராணாம் ஸ்ரீமதானந்த தீர்த்த ஸ்ரீமத் சரணானாம் ஸ்ரீ ஸ்ரீமத் முக்கிய பிராணாவதார பூதானாம். போடு போடு சக்க போடு போடுறார் நம்ம ராகவேந்திர சுவாமிகள் பிராத சங்கல்ப கத்தியத்தில். உள்ளே இறங்கி பார்க்கலாம் சார், அந்த ஸ்விம்மிங் அந்த ஆனந்தமே வேறு. வியாசராஜர், ஆமாம் வியாசராஜர் இல்லைன்னா என்ன சார் நாம் எங்கே, நம்மளை ஆறு கேட்பார் இருக்கா சொல்லுங்க. கடைசியில் ஒரு வார்த்தை சொல்கிறார் வியாசராஜர், எனக்கு ஒன்றுமே இல்லைடா கண்ணா, எனக்கு ஒன்றுமே இல்லைடா கிருஷ்ணா, எனக்கு எதுவுமே பிரயோஜனம் இல்லை, ஒன்றுமே வரல, ஆனால் ஒன்று வச்சுக்க போகிறன்றார். எனக்கு வந்தே சாதனே உச்சித ஓ ஸ்ரீ கிருஷ்ணா எந்தெந்தீகூ நின்னா தாச நந்தினி ஸ்ரீ உன்னுடைய தாசனா ஏற்றுக்கூடா என்ன, எனக்கு வேணும் ஒன்றுமே வேணாம், நீ என்ன தாசன்னு சொல்லிட்டா போறோம் அப்படின்னு. எப்போ இதெல்லாம் சொன்னது? கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருங்க. இப்போ இல்லை பிரிட்டிஷ் கவர்மெண்ட், நமக்கெல்லாம் ஒன்றுமே வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டை பற்றி கேட்டிருக்கோம், பார்த்துருக்கோம், நம்மளாம் கேட்டிருக்கோம், புக்ஸ் எல்லாம் படிச்சிருக்கோம், எப்படி இருந்தோம் நம்ம, இப்போ பாருங்கள் எப்படி இருக்கும். இந்த வியாசராஜர் அந்த ஒரு பிடிப்பான நேரத்தில் நம்மளெல்லாம் திருப்பி மாட்டி நாமம் போட வச்சு முத்ரா சங்காரம் போட வச்சு காலத்தில் துளசி மாலை போட்டு ஹரி சர்வோத்தமானு சொல்லுடா, வாய் ஜீவோத்தமானு சொல்லுடா, அவன் பேரை சொல்லி சாப்பிட்றா, நீ அவனை அடியாளா உழைய உழைச்சிக்கோடா, நீ நினச்சிக்கோடா
என்னைக்கும் பெரியவன் எனக்கு எல்லாம் தெரியும்னு ஒரு வார்த்தை சொல்லிடாதேன்னு என்னும்படியான நாட்களை சொல்ல வைக்கிறார். சகல புதரோத்தமா நிகரதோள் நம்ரதே. அந்த வியாசராஜருக்கு மத்வாச்சாரர்கள் பக்தி பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சகல சகலாசு சகல புதரோத்தமா நிகரதோள் நம்ரதேயோ சுகதீர்த்தரல்லி குருபக்தியூ. அந்த மத்வா சுகதீர்த்தர் ஆனந்த தீர்த்தர்கிட்ட தான் அந்த குரு பக்தி உனக்கு உட்காரணும். எங்கே போய் என்ன பிரயோஜனம், நீ எவ்வளோ சம்பாதிச்சு என்னடா பிரயோஜனம், எங்கே போனாலும் நீ ஒரு நாள் அங்கே வந்து தான் ஆகணும். அவர் என்ன சொல்கிறார், சகலாசூர ஆரோடயா ஸ்ரீ கிருஷ்ணன் நல்லி அகழங்கவாதி நவ வேத பகுதியா ஜனுமா ஜனுமதல்லி கொடு கண்டியா. வியாசராஜர் சொல்கிறார், நீ என்ன வண்ணா இருக்கட்டா, கொனியில் ஒன்றை மட்டும் விட்டுவிடாத, நீ எங்கே வரணும் தெரியுமா, நீ அனுமானவில்லாதானந்த தித்தர மதவா. சந்தேகமே கிடையாதுரா, புட்டு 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 வைக்கிறார். எங்கெங்கே சந்தேகம், வேதத்தில் சந்தேகமா, மகாபாரதத்தில் சந்தேகமா, ராமாயணத்தில் சந்தேகமா, உனக்கு எதுவும் புரியலை. வா நான் உட்காந்துருக்கேன், 21 மதாச்சாரியர் வந்தா, அவளை பற்றி சொல்கிறது இருக்கட்டும், அத்வைத்தம் விசிஷ்ட அத்வைத்தம். ஒருத்தன் பகவானே இல்லைன்னுட்டான், ஒருத்தன் பகவானே நான்னுட்டான், ஒருத்தன் இங்கே ஒருத்தன் அங்கே ஒருத்தன் சொல்லிட்டு போனான். அத்வைத்திகள் விசிஷ்ட அத்வைத்திகள் பௌத்த மதம் சார்வாக்க மொத்தம் 21 பேர் வந்தான். அவளுக்கு வரக்கும்படியான அவகிட்டலாம் சண்டையே போடலை மத்வாச்சாரியார், எதிர்க்கலை, எழுந்து போன்னு சொல்லலை. எல்லாரையும் அன்பாக உட்காத்தி வச்சு, எப்படி குழந்தைங்களுக்கு நம்ம தப்பு செய்த குழந்தைங்களை, தப்பு கணக்கு போட்ட குழந்தைய பக்கத்தில் மடிமேல உட்காத்தி வச்சுட்டு தடவை கொடுத்து முத்தம் கொடுத்து அவளை ஆதரவோட பால் கொடுத்து சாப்பாடு கொடுத்து துணி கொடுத்து மரியாதை அந்தஸ்து கௌரவத்தை கொடுத்து கிட்ட உக்காத்தி வச்சுண்டு இப்படி சொல்லணும் என்பதாக முதல்ல அந்த பிரியத்தை கொடுத்தா. சண்டை போடலை யாரும் எந்த நம்ம மத்வாச்சாரியார்கிட்ட அந்த கண்டனம்னு இருக்கு. கண்டனம் எங்க, சாஸ்திரத்தில் தான் கண்டனம், நேர் நேராக கிடையாது, எதிர்ப்பு என்றைக்குமே கிடையாது. சாஸ்திரமே உதாரணமே உட்காந்துருக்கு பாருங்க, பத்மநாப தீர்த்தர் 6, மாதவ தீர்த்தர் 6, நரகர் தீர்த்தர் 6, அக்ஷோப தீர்த்தர் எல்லாம் இவ்வளோ, ராமச்சந்திர தீர்த்தர் எல்லாம் அத்வைத்திகள் தான். ஆச்சாரியருடைய அந்த வார்த்தையை கேட்டு அந்த உபதேசத்தை கேட்டு அவருடைய அந்த குறிக்கோள்கள் தத்துவ ஜானத்தை கேட்டு அப்படியே சாஷ்டாங்கமாக திருவடியில் விழுந்துட்டா. அவெல்லாம் கடைசியில் என்ன பண்ணா, அவளை சிஷ்யனாக ஏற்றுண்டு அவள் பிடித்த உட்காத்து வச்சார் 4 பேரையும். அதுதான் மத்வாச்சாரியருடைய மத்த மத துவைத்த மதத்தினுடைய ஒரு கருணை கடல் என்னன்னா நம்மக்கிட்ட அதுதான் இருக்காதிருக்கு. அதுதான் மத்வாச்சார தத்துவம். யாருக்கும் எதிரி இல்லை மத்வா சாஸ்திரத்தில். இன்றைக்கி வியாசராஜருக்கு யாரும் எதிரி இருக்கா சார், வியாசராஜர்னா என்ன நினச்சிட்டுருக்கோம் நம்ம. கம்பாலூர் ராமச்சந்திர தீர்த்தம் இந்த பரம போய்த்துருவாங்க பீடத்த ஒருத்தர் வந்தார் வியாசராஜருக்கு அப்புறம். எப்படி அந்த மடம் எப்படி வந்திருக்கு பார்த்தீங்களா, வியாசராஜர் எப்படி இருந்தது, எவ்வளவோ பேருக்கு இன்றைக்கி அந்த என்னென்னமோ சாஸ்திரம், சைவ சாஸ்திரம், அந்த சாஸ்திரம், இந்த சாஸ்திரம்னு படிச்சுட்டு போயிட்டு இருந்தா ஒன்றுமே தெரியாது அவளுக்கு. அவளெல்லாம் உக்காத்தி வச்சு ஆச்சாரியருடைய தத்துவங்களை போதனை பண்ணி வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுற மாதிரி ஏற்றி அவளை உக்காத்தி வச்சு பிரியமாக அவளுக்கெல்லாம் சங்க சக்கர முத்ரை போட்டு கோபி சந்திரத்தை வச்சு விட்டுருக்கான். சாதாரண இல்லை. கம்பால் ராமச்சந்திர தீர்த்தன் மகா பெரியவர் ஒருத்தர் இருந்தார் வியாசராஜ மடத்தில். ஒரு இடத்துல அவர் போயிருந்தார் சுவாமியார், மரத்தடியில் உட்காந்துருக்கார், பெரிய மகான் எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. யாருன்னு சரியாக விவரம் தெரியல, பார்த்தாலே தெரிஞ்சு போ, அந்த தேஜஸ் முகத்தில் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். 6000 பேர் வந்துட்டார் ஒரே டே, 6000 பீப்புள்ஸ். ஒருத்தனுக்கும் ஒன்றும் தெரியாது, அடியெடுத்தவங்க எல்லாம் முட்டாள், செலக்ட் பண்ணுவாங்க கிடையாது, திருநீர் கிடையாது, கோபிச்சந்திரன் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. பொங்கலாம் 6000 பேர், எல்லாம் அத்வைத்த சாஸ்திரம் தான்,
எல்லாம் சாமியே நான் என்னால் தான் நடக்குது, என்னை விட்டால் யாரும் இல்லை, உடம்பெல்லாம் விபூதி. பகவானுக்கே பிடிக்காத, அந்த பரமசிவனுக்கே பிடிக்காத ஒரு சாஸ்திரம் சர்வோத்தமன்னு. அப்போ 6000 பேர், ஒன்றும் இல்லை ரெண்டு இல்லை, 6000 பேரை ஒரு ரோட்டில் பிளாட்ஃபார்மில் சேர்த்து அவளுக்கெல்லாம் உபதேசம் பண்ணி ஆச்சாரியருடைய சித்தாந்தத்தை சொல்லி கொடுத்து அவளெல்லாம் திருப்பி நிஜமான சரியான அந்த ஞானத்தை கொடுத்து முத்ரை போட்டு கோபிச்சந்திரன் வச்சு அனுப்பிச்சா. அவன் வழியே வந்தவா தான் இன்றைக்கி நாம் என்ன சொல்கிறோம், 6 வேலுன்னு சொல்கிறோம். வேலுன்னா தெலுங்கில் 1000, 6 வேலுன்னு 6000 குடும்பத்துக்கு கீழே வந்தவா. நீவெல்லாம் யாவும் நீங்கள்லாம் எந்த வகையை சேர்ந்தவார்னா 6 வேலு நாங்கள்லாம்னு சொல்கிறோம். பாருங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கார் வியாசராஜர். தண்ணி இல்லை, எங்கே போனாலும் தண்ணி இல்லை. யாருக்கு தண்ணி இல்லை? மனுஷனுக்கு இல்லை, பசுமாடுகளுக்கு, யானைகளுக்கு, புலி கரடிகளுக்கு. எங்கேயாவது வழியில் காட்டில் ரோட்டில் அங்கங்கே ஏரிகளை வச்சு ஸ்ரீ வியாசராஜர் குரு சார்வபௌமர் அந்த மத்வ சாஸ்திரத்தை சம்பிரதாயத்தினை மத்வாச்சாரியருடைய சாஸ்திரத்தில் என்ன சாராம்சம் என்னும்படியானதை பாமர மக்களும் அறியும்படி எவ்வளவு உபகாரங்கள், எவ்வளவு உபகாரம் செய்திருக்க தெரியுமா? 37 கிரந்தங்கள் சர்வமூலம் எல்லாம் என்ன சொல்லிட்டு இருக்குன்னு ஒரே வார்த்தையில சொல்லி நமக்கு அப்படியே பொக்கிஷமா கொடுத்துட்டார் வியாசராஜர். ஸ்ரீமன் மத்வமதே ஹரி பரதர சத்யம் ஜகத்து தத்வதோ பேதோ ஜீவகணா ஹரேரனுச்சரா நீச்சோச்ச பாவம் கதா முக்தே நைஜ சுகானுபூதி அமலா பக்திஷ்ச தத் சாதனம் கக்ஷாகத் ஹிருதயம் பிரமாணமகிலாம் நாயைக வேத்யோ ஹரி. ஸ்ரீமன் மத்வமதே, மத்வாச்சாரியருடைய மதத்திலே சத்தியம் ஜகத், நாம் காணும்படியான இந்த உலகம் ஜகத்து அனைத்தும் சத்தியம், உண்மையாகப்பட்டது, எதுவும் பொய்மை இல்லை. தத்துவதோ பேதோ ஜீவகணாக, தத்துவம் என்ன சொல்றது, பேதம், ஜீவ ஜீவ பேதம், ஜட ஜட பேதம், ஜீவ ஜட பேதம், ஜீவ பரமாத்ம பேதம், ஜட பரமாத்ம பேதம், வேற்றுமைகள். ஒரு ஜீவனுக்கும் இன்னொரு ஜீவனுக்கும் வேற்றுமை. இவையெல்லாம் அப்படியே நம்ம விஜயேந்திர தீர்த்த குரு சார் ரொம்ப 104 கிரந்தத்தினுடைய சாரமும் இதே தான். குரு எவ்வழியோ அவ்வழியே சிஷ்யனும், அதுதான் ரொம்ப இது. இதை அப்படியே ராகவேந்திர சுவாமிகள் பரமிடத்துலேயும் சொல்லிட்டார். எல்லாம் என்ன சொல்கிறதுன்னா ஒரே தான் சொல்கிறது, ஜீவனுக்கும் ஜீவனுக்கும் வேற்றுமை இருக்கிறது, எதுவும் ஒன்றல்ல. ஜடம் ஜடம், எந்த ஜடப்பொருளும் இரண்டும் ஒன்றாகாது. வேற்றுமை, எதையும் ஒன்று ஆக்கிடாத, நீ கலக்காத, ஐக்கியத்துக்கு கிடையாது இடமே கிடையாது. ஜீவன் மற்றும் பகவான் பரமாத்மன் வேற்றுமை வேறு. அவன் அவன்தான் நாம் சர்வோத்தமன், நாம் சர்வாதமன், அவன் ஈசன், இந்த ஜீவன் தாசன். இந்த ஈச தாஸ்ய பாவங்களை ஒரே வார்த்தையில் எழுதிக்கிட்டா, பேதோ ஜீவ ஜீவகனாக ஹரேர் அனுச்சராக, அனைவரும் எல்லாரும், அவன் இவன் தனியாகவே கிடையாது, எல்லாரும் பகவானுடைய அடியாட்களாக இருக்கிறார்கள், பகவானுடைய தொண்டர்களாக இருக்கிறார்கள், சீடர்களாக இருக்கிறார்கள், தாசர்களாக, ஹரிதாசர்களாக இருக்கிறார்கள். நீச்சோச்ச பாவங்கத்தாக, இவர்களுக்குள்ளே ஏற்ற தாழ்வுகள் இருக்கிறது.
ಮುಕ್ತಿ ನೈಜ ಸುಖಾನುಭೂತಿ ಅಮಲಾ ಸುತ್ತಮಾನ எந்த கல்மஷமும் குறையின்மையான குறையின்றி அந்த ஒரு பக்தி இருக்கணும். அதுதான் சுத்தமான பரிசுத்தமான பக்தி. ராகவேந்திர சுவாமியோட சோத்திரத்துல அதான் வருது, சந்தான சம்பத் பரிசுத்த பக்தி, அத சொல்றாரு. அப்பேற்பட்ட பகவானுடைய சாஸ்திரங்களை தத்துவங்களை ஒரு இடத்துல ஒரு வியாசராஜரை பத்தி ஒன்னு சொல்லணும்னு ஆசைப்படுறேன். ஏராளமான தத்துவங்களை, மகாபாரதங்களை, பாகவதங்களை, ராமாயணத்தினை அனைத்தையும் புட்டு புட்டு வச்சுட்டார் கன்னட சாகித்யத்தில். ஆமாம், வியாசராஜர் சொன்னது இன்னொன்று பெரிய வழி, அது அப்பேற்பட்டது. விஜயேந்திரர் மகான் வருது இப்போ. வியாசராஜர் அந்த ஹரிதாச சாகித்யம்னா என்னன்னா, கன்னடத்தில் மத்வாச்சாரியர் தாத்திரத்தை எளிதில் நான் பேசும்படியான சாதாரண வார்த்தையிலே புரியும்படியாக செஞ்சிருக்கார். ஆனால் அது கூட நமக்கு இந்த புரியல. இப்போ ஒரே ஒரு உதாரணம் சொல்லி முன்னால் போயிடும். ஏன்னா ஆராதனை வந்து விஜயேந்திர தீர்த்தரோடது. ஆனாலும் அவளை சொல்லாமல் இவளை சொல்ல முடியாது. இப்போ வியாசராஜரை பற்றி சொன்னால் விஜயேந்திர தீர்த்தருக்கு சந்தோஷம், இதுதான் ஆராதனை. நிஜமாக விஜயேந்திர தீர்த்தருடைய ஆராதனை எது அப்படின்னா, வியாசராஜரத்தை கொண்டாடுறது தான் நம்ம விஜயேந்திரரோட ஆராதனை. இன்னொன்று, ராகவேந்திரரை கொண்டாடினா அதுவும் விஜயேந்திர ஆராதனை. ஏன்னா இவ குரு சிஷ்யர்களுடைய அந்த ஆனந்தத்தில் இருப்பான். அப்பேற்பட்டது இந்த மடமே, சம்ஸ்தானமே, பரம்பரையே அப்படி தான். எல்லாரும் சிஷ்யனை குருவை கொண்டாடுவான். வியாசராஜருடைய சம்ஸ்தானம் ஸ்ரீபாதராஜரது, வியாசராஜரது, விஜயேந்திரது, இதெல்லாம் எப்படின்னா சிஷ்யனை குரு கொண்டாடும்படியான ஒரு தன்மையுடைய ஒரு மடம் சம்ஸ்தானம் இதெல்லாம். அப்பேற்பட்ட வகையில் வியாசராஜருடைய ஒரு ஒரு சாகித்யத்தை சொல்லிடும். அடுத்தபடி வியாசராஜர் பார்த்தே ஒரு வாய்ப்பு கிடைச்சா பகவான் கொடுத்தா அதை பார்க்கலாம், தனியாக பார்க்கலாம். வியாசராஜர் ஒரு இடத்துல பாகவதத்தில் அந்த கண்ணனுடைய வரலாறு, மகாபாரதம் அந்த பாகவதம் ரெண்டும் இணைச்சி ஒரு கன்னட சாகித்யத்தில் ஒரு வார்த்தை கொடுக்குறார். அதை சும்மா சாதாரணமாக சொல்கிறேன், அடியன் டைம் இல்லை. முரளிதரன்னு பகவான் அழைக்கிறார் பாருங்க. வியாசராஜர் அழைக்கும்படியான அந்த பாவம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். முறை முரளிதரனே பாரோ கிருஷ்ண, முரளிதரனே பாரோ. தேவர நாமம் இல்லைன்னா வியாசராஜர் சரித்திரமே இல்லை. அது சொன்னாதான் அதுக்கு நெய் போட்ட மாதிரி. முரளிதரனே பாரோ ಏನು ತಲೆ ಕರದ ಸ್ತ್ರೀ ಅಳ್ಯಾರೋ, ಮುರಳಿಧರನೆ ಬಾರೋ. ಏನು ತಲೆ ಕರದ ಸ್ತ್ರೀ ಅಳ್ಯಾರೋ, ಅವಳುಡಿ ನೆರಿಗೆ ಪಿಡಿ ಧನ್ಯಾರೋ. ಆಕಳನ್ನ ಮುರಿದ ಧೀರನ್ಯಾರೋ, ಅವನ ಸೋದರನ ಪಿತನ ಸೋದರ ನೀನಲ್ಲದೆ ಬರದೆ ಪಾಲಿಸೋ. ದೋಷರಹಿತನೆ ಜರ ಮಗನ್ನ ಮುರಿದವನ್ನ ದ್ವೇಷಿಯ ವರಧ್ವಜನ್ನ ವೈರಿಯನ್ನ ವಾಹಕ. ಕಡಸಿಲ ಪಡುವ ಸುರಪಸುತನ ಪಿತನ ಕಿರಿಯ ದಾಸನು ಪರಮ ಭಕ್ತನು ಪಾಲನು ಕೊಡಲು ಸವಿದುಂಡು ಮುರಿಯ ಬಿಲ್ಲನು ದುಷ್ಟನು ಬೇದರೆ ಸಭೆಯೋಳು ಪರಮ ತಂತ್ರನು ಶ್ರೀ ಕೃಷ್ಣ ಎಂಬುವ ಸಿರಿ ವರಬಾರು. ನಾರದಾದಿ ಯೋಗಿ ವರಮನ ಸಂಚಾರ ಧೀರ ಗಂಭೀರ ಸುಂದರ ಬಾರು ಬೇಗ ಬಾರು ವರವೀಯೋ ಮನಸಾರೋ ರಂಗ ಬಾರೋ. ಇನ್ಮಾದ್ರು ಪುರಿಂಜಿದಾ ಪಾರುಂಗ ಸಾಹಿತ್ಯಂ ವ್ಯಾಸರಾಜರುಡೆಯ ಅಂತ ಅಂತ ಮಧ್ವಾಚಾರ್ಯರುಡೆಯ ಶಾಸ್ತ್ರತೆ ಅಪ್ಪಡೇ ಪುಳಿಂಜಿ ಎಡ್ತ ಹಂಗೆ ಕೂಡ ಡ್ರೈ ಕೊಂಡು ವರ ಪುರಿಯಣವೇ. ಎನ್ನ ಪುರಿಂಜಿದ ನಮಗೆ கொஞ்சம் புரிய வைக்கலாமா? புரிஞ்சிக்கலாம். முரளிதரனே பாரோ,
ಕಣ್ಣನ್ ಕೃಷ್ಣನ್ ಏನು ತಲೆ ಕರ್ರದ ಸ್ತ್ರೀ ಅಳ್ಳಿ ಆರು ಕೃಷ್ಣನ್ ಆರು ಕುಪ್ಟ ಪೊಂಬಳೆ ದ್ರೌಪದಿ ಅವಳುಡಿ ನೆರಿಗೆ ಪಿಡಿದನ್ ಯಾರು ಅವ ಅವಳುಡೆ ಮುಂದಾಣಿಯ ಪಿಡಿಚಿ ಇಳುತ್ತವ ಯಾರು ದುಶ್ಯಾಸನನ್ ಆಕಳನ್ನ ಮುರಿದ ಧೀರನ್ ಯಾರು ಅಂದ ಅರಕ್ಕನೆ ಒಳಿತವನ್ ಯಾರು ಭೀಮಸೇನನ್ ಅವನ ಭೀಮನಿನ್ ಸೋದರನ ಅರ್ಜುನನಿನ್ ಪಿತನ ಇಂದ್ರನಿನ್ ಸೋದರ ಉಪೇಂದ್ರನ್ ನೀ ಅಲ್ಲದೆ ಬರದಿ ಪಾಲಿಸೋ ದೋಷರಹಿತನೆ ಜರ ಮಗನ್ನ ಜರಾಸಂದನಿನ್ ಮುರಿದವನ್ನ ಮರುಬಡಿ ಭೀಮನಿನ್ ದ್ವೇಷಿಯ ದುರ್ಯೋಧನನಿನ್ ವರಧ್ವಜನ್ನ ಕೊಡಿ ಪಾಂಬು ವೈರಿಯ ಪಾಂಬಿನುಡಿಯ ವೈರಿ ಯಾರು ಗರುಡನ್ ವಾಹನ ಗರುಡ ವಾಹನನ್ ಕೃಷ್ಣನ್ ಜರ ಮಘನ್ನ ಮುರಿದವನ್ನ ದ್ವೇಷಿಯ ವರಧ್ವಜನ್ನ ವೈರಿಯನ್ನ ವಾಹಕ ಸುರಪಸುತನ ಪಿತನ ಕಿರಿಯ ದಾಸನು ವಿದುರನ್ ಪಾಲನು ಕೊಡಲು ಪಾಲ್ ಕೊಡ್ತ ಸವಿದುಂಡು ಮುರಿಯ ಬಿಲ್ಲನು ದುಷ್ಟನು ಭೇದರ ಶಭೆಯೋಳು ಕಂಸನ್ ಪರಮ ತಂತ್ರನು ಶ್ರೀ ಕೃಷ್ಣ ಎಂಬುವ ಸಿರಿವರ ಬಾ ರಾಮಾಯಣ ತಪ್ಪಲಮ್ಮ ಅದೇ ಪಾಟ್ಲ ಶರಣ ಜನರ ಪೋ ದಶರಥ ಸುಕುಮಾರ ಶ್ರೀಪತಿ ಕುಶಿಕ ಮುನಿಯ ಸೂರ ಯಾಗಕ್ಕೆ ಹಸನ ಮಾಡಿದ ಖಳರ ಆ ಕ್ಷಣ ಉಸುರು ತರೆದ ಮಾರ ಜನಕನೆ ಅಶಮಯೋಗೇವರ ಮನ ಸಂಚಾರ ಕುಸುಮನಾಭನೆಂದರು ಮನಸಾರ ದಶ ಶಿರನ್ನ ಗರ್ವವನ್ನೇ ಕ್ರಮಿಸಿದ ಶಶಿಧರನ್ನ ಚಾಪವನ್ನೇ ಮುರಿಯುತ್ತ ಶಶಿವಧನ್ನೆ ಸೀತೆಯನ್ನೆ ಕರ ಪಿಡಿದ ಸುರರನ್ನ ಕುಲವನ್ನೆ ಸವರಿದ ಎಪ್ಪಡಿ ಪೋರ್ದು ಪಾತ್ರ ಸಾಹಿತ್ಯಂ ಇದ ಪಾತ್ರ ಪೋನ ಇದುವೇ ಪೆರುಸಾಯಿಡು ಅಪೇರ್ಪಟ್ಟ ವ್ಯಾಸರಾಜರುಡೆಯ ಅಂದ ಭಗವಾನ್ ಗಿಟ್ಟ ಅಪ್ಪಡೇ ಅಂದ ತನ್ನಿನ ಆಯ್ತಾರ ಅವರು ಅಂದ ವ್ಯಾಸರಾಜರು ಅಪೇರ್ಪಟ್ಟ ವ್ಯಾಸರಾಜರುಡೆಯ ಶಿಷ್ಯರು ನಮ್ಮ ವಿಜೇಂದ್ರ ತೀರ್ಥ ಗುರು ಸಾರ್ವಭೌಮರು இவ்வளவெல்லாம் பார்த்துட்டு வரோம் இப்போ விஜயேந்திர தீர்த்தரோட வைபவம் இதெல்லாமே வைபவம் தான் ஆனால் இப்போ கொஞ்சம் அவருடைய விஜயேந்திர தீர்த்தருடைய பர்சனலாக சொல்லிட்டு வருவோம் அந்த வைபவத்தை சொல்லணும் ஆராதனை இல்லையா அவரை கொண்டாடணுமே இந்த விஜயேந்திர தீர்த்தருடைய வைபவம் என்னன்னா இவர் பேர் வந்து இந்த விஜயம் மூணு வீல வருது இவருக்கு பூர்வாசிரமத்தில் குழந்தை அப்பா அம்மா வச்ச பெயர் விட்டலன் விட்டலன்னு பேர் வச்சா இந்த விட்டலனுக்கு வியாசராஜர் கூட்டிட்டு வந்து துறவரம் கொடுத்தார் சின்ன வயசில் அந்த துறவரம் கொடுக்கும்போது வச்ச பேர் என்னன்னா விஷ்ணு தீர்த்தர் பாருங்க விட்டலன் ஆச்சு விஷ்ணு தீர்த்தர் ஆச்சு துறவரம் கொடுத்து உபதேசம் பண்ணவ யார் வியாசராஜர் அங்கேயும் வீ வந்து கொடுத்து எல்லாம் வீ தான் வருது பாருங்கள் அந்த பகவானுடைய அந்த கிரம பத்தி எப்படி வருது இந்த முறை பாருங்கள் வியாசராஜர் விட்டலனுக்கு விஷ்ணு தீர்த்தராக பட்டம் சூட்டினார் இப்போ அந்த விஷ்ணு தீர்த்தரை சொல்ல போகிறேன் இப்போது அந்த சுரேந்தர் தீர்த்தர் வந்து கூட்டிட்டு போய் இந்த ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த பீடம் இருக்கே விபுதேந்திர தீர்த்தருடைய பரம்பரைன்னு சொன்னேன் பாருங்கள் அதில் உட்காந்து வைக்கிறார் அங்கே என்ன பேர் வச்சா விஜயேந்திரர் அங்கேயும் வீ வந்தது வியாசராஜருடைய சிஷ்யர் விட்டலனாக பிறந்து வியாசராஜருடைய சிஷ்யனாக வந்து விட்டலனாக பிறந்தவர் விஷ்ணு தீர்த்தராக வந்து விஜயேந்திர தீர்த்த குரு சார்வபௌமராக நமக்கு இன்னைக்கு அது ஆசீர்வாதம் பண்ணுறார் விஜய் கும்பகோணத்தை உட்காந்துன்னா நாலு வீல வருது இந்த வெற்றின்றது அந்த வெற்றி வாகையை சூழ்நா இப்போ பார்க்க போகிறோம் கொஞ்ச நேரம் அது இப்பேற்பட்ட இந்த விஷ்ணு தீர்த்தர்
இப்போ வியாசராஜர் கிட்ட வளர்றாருன்னா கேட்கணுமா, என்ன வித்தியாசம் என்ன பாடம். அந்த அப்படியே அந்த தாரை இறந்துவிட்டார். அப்பேற்பட்டது வியாசராஜர் எப்படி வளர்ந்தாருன்னு நம்ம பார்த்துருக்கோம். வியாசராஜர் அப்படியே மடத்துக்கு வந்தெல்லாம் மடத்தில் வளர்ந்தவா தான் மூலம். அந்த சுவாமியினுடைய அபிஷேகம் பண்ண அந்த பாலை குடித்து வளர்ந்தவா இவெல்லாம். ஆமாம், பிரம்மணை தீர்த்தர் தூக்கிட்டு வந்துட்டார் வியாசராஜர் குழந்தை மடத்துக்கு, புத்திரபிக்ஷை வாங்கிட்டு வந்துட்டார் வியாசராஜர். அந்த குழந்தைய பக்கத்தில் படிக்க வச்சுட்டு வியாசராஜரை, சின்ன குழந்தை, பால் குடிக்கிற குழந்தை, பிரம்மண தீர்த்தர் பாடம் சொல்லிகிட்டு இருக்கார். எது ஆச்சார சித்தாந்த பாடம் பிரவச்சனம், டெய்லி பாடம் பிரவச்சனம் விட்டால் வேறு எதுவுமே கிடையாது. பாடம் பிரவச்சனம் நடந்துட்டுருக்கு. வியாசராஜருக்கு ரொம்ப ஆனந்தமாகிப்போச்சு. அந்த குழந்தை பாருங்கள், சின்ன பச்சை குழந்தை அழ ஆரம்பிச்சு விட்டான். என்ன அழுது? அந்த ஆனந்த பாஷ்மம், பிரம்மண தீர்த்தர் குருவினுடைய அந்த பாட பிரவச்சனத்தை கேட்டு ஆனந்த கண்ணீர் வடி ஆரம்பிச்சு விட்டு குழந்தைக்கு. குழந்தை அழுதுன்னு இருக்கேன்னு சொன்ன பிரம்மண தீர்த்தர் என்ன பண்ணார், இந்த கையினுடைய கட்டை வேடல் அந்த குழந்தை வாயில் வச்சாராம். யார் வியாசராஜர் ஆக போகிறார் அந்த குழந்தை வாயில். பிரம்மண தீர்த்தருடைய அந்த கட்டை வேரலை சப்பிண்டே அந்த குழந்தை வியாசராஜர் ஆச்சாரியருடைய சாஸ்திரத்தை கேட்டிருக்காருன்னு சொல்கிறார். இப்போ பாருங்க, அதே வியாசராஜருடைய ஆசீர்வாதத்தில் அந்த மடத்தில் கோபாலகிருஷ்ணனுக்கும் வியாசமுஷ்டிக்கும் அபிஷேகம் பண்ண அந்த பாலை குடித்து நம்ம விட்டலன் வளர்ந்துருக்கான். நல்ல உபநயனம் ஆகிப்போச்சு. சின்ன வயசுலேயே பால்யத்திலே சன்னியாஸ்துறவர். அப்போல்லாம் அப்படிலாம் என்ன ஒன்றுமே, அதெல்லாம் மடத்துக்கு போகணும், அத்தியாயம் பண்ணணும், சாத்திரம் படிக்கணும், குருக்களுக்கு சேவை பண்ணிட்டு இருக்கணும். அப்படியே அங்கே துறவரம் கொடுத்துடுவோம், உத்தராதிகாரியாக பண்ணிவிடுவோம். இந்த வியாசராஜருடைய மகிமை எப்படின்னா, அவருடைய காலம் இப்போல்லாம் குண்டாச்சார், ராமாச்சார், கிருஷ்ணாச்சார், கோபாலாச்சார், நரஹரி ஆச்சார், ராமாச்சார்னு ஆச்சாரெலாம் வருவாள் சுவாமி பின்னால் தொண்டு செய்கிறதுக்கு. அவளெல்லாம் மட்ட ஜெண்டுன்னு சொல்லுவான். நாங்கள்லாம் இடவில சேவை செய்கிறவாள். எல்லாம் ஆச்சாரியர்கள் தான், கிரகஸ்தாசிரமிகள், பிரம்மச்சாரிகள் வருவாள். இந்த வியாசராஜர் காலத்தில் எப்படி இருந்ததுன்னா பாருங்கள், கேட்கறதுக்கே மை உடம்பு சிலிக்கிறது. 24 பேர் எல்லாம் சன்னியாசி தான், துறவர துறவிகள் தான் இருக்கணும். தண்ணி கொண்டு வரலேருந்து, சந்தனம் எடுக்கிறதுலேருந்து, பூ கொண்டு வரதுலேருந்து, மடி உணர்த்துறதுலேருந்து, சமையல் பண்ணுறதுலேருந்து, மண்டபம் ஜோடிக்கிறதுலேருந்து, எல்லா தொண்டும் செய்கிறதுக்கு 24 பேர் காஷாயம் கொடுத்துன்னு சின்ன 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 பொடி சன்னியாசிகள் தான் வியாசராஜர்கிட்ட. ஆமாம், சுவாமி விக்கிரகம் தொடுறதுக்கு இப்போ சுவாமியார், இந்த மூலராமருடைய விக்கிரகத்தை தொடணும்னா அதுக்கு சுவாமி தான் சன்னியாசி. சுவாமியார் சுபதேந்திர தீர்த்தர் தவிர்த்தா யாரும் இந்த மூலராமரை தொட முடியாது. ஆமாம், ஆனால் அந்த விபுதேந்திரர் காலத்துலேருந்து இந்த பரம்பரை எப்படி வந்திருக்குன்னா, வியாசராஜர் காலத்தில் எல்லாம் சன்னியாசிகள் தான், துறவிகள் தான் இருப்பா. அப்படி கேசவாலேருந்து ஸ்ரீகிருஷ்ணா வரைக்கும் 24 கேசவாதி சத்துருவம்சித்து ரூபங்களை பேரை வச்சு 24 பேர் சன்னியாசிகள். சின்ன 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 எவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்க. அது கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருங்கள் எப்படி இருக்கும் அந்த சம்ஸ்தானம். எல்லாம் தங்கம் தான். ஆமாம், சாதாரணம் கிடையாது. சாமியார் வந்து இறங்குறாருன்னா யானை, ஒட்டகம், குதிரை எல்லாம் வந்து நிற்கணும் ரோட்டில். அப்படியே லாரியில் கொண்டு வந்துடுவாள் மடத்தில். சாமியார் வந்திருக்காருன்னா யானை, குதிரை, ஒட்டகம்லாம் நிற்கணும். ஆமாம், நெய் அப்படியே டின்னு டின்னாக வரும். நெய் ஹோமம் அப்படியே பிராமணர்களுக்கு நெய் சமாராதனா அப்படி இருக்கணும் அது. ஆமாம், குறைந்தது ஒரு ஆற்றுல ஒரு பிக்ஷை ஆறுதுன்னா 15,000-20,000 பேர் சாப்பிடுவாள். ராகவேந்திர விஜயத்தில் வர்ணிக்கிறார் எப்படி இருந்ததுன்னு. ராகவேந்திர சுவாமிகள் மன்னார்குடி, இந்த ராஜ மன்னார்குடின்னு ஒரு பாத்திரப்பிள்ளைங்களாம் போயிருப்பள். இந்த ராஜ மன்னார்குடியில் போகும்போது அந்த அக்ரஹாரத்தில் ஒவ்வொரு வீட்லேயும் 1,000 பேருக்கு சாப்பாடு போடலாம். அப்பேற்பட்ட வீடு. ஒவ்வொரு வீட்லேயும் பசு மாடுகள் ஏராளமாக இருக்கும். பால், தயிர், நெய், வெண்ணெல்லாம் சும்மா கடைக்கு போனதே கிடையாது, ஆற்றுலேயே கொட்டும் அப்படியே பால். பசு மாடு இல்லாத வீடே கிடையாது. வேள்வி, யஜ்ஞம், யாகம் இல்லாத வீடே கிடையாது. வேதாத்தியனம் இல்லாத வீடே கிடையாது.
அங்கே ஆறு வீட்டில் போந்தாலும் நல்லா அழகாக 11-12 மணிக்கு போனால் அமர நல்லா வயிறாறு நல்லா தயிர் வெண்ணெய் நெய்யோடு சாப்பிடலாம். அந்த காலம் அப்படி இருந்தது. வியாசராஜருடைய ராகவேந்திர சுவாமிகளுடைய காலம் சுபிக்ஷமாக இருந்தது. ஆமாம், அப்பேற்பட்டது. அந்த வியாசராஜருடைய சமஸ்தானத்தில் வளர்ந்ததில் அந்த 24 சன்னியாசிகள் துறவிகள் சொன்ன அதில் விஷ்ணு தீர்த்தர்னு ஒருத்தர். இவருக்கு என்ன வேலை அப்படின்னா, அந்த வியாசராஜருடைய பணியுடைய சேர்த்துல என்ன முக்கியமான தொண்டு என்னன்னா, அந்த கோபாலகிருஷ்ணனுடைய பூஜைக்கு துளசியை கொண்டு வந்து வைக்கணும். அழகாக ஒரு தங்க கிண்ணத்தில் நல்ல துளசியை மடியாக போய் குளிச்சுட்டு அந்த பிரார்த்தனை பண்ணி அந்த துளசியை கொண்டு வந்து பூஜை கொண்டு வந்து வைக்கணும். அதிகாலையில் போய் கொண்டு வந்து விடணும். ஆமாம், 10 மணி 12 மணிலாம் கிடையாது. போகணும், தேடிட்டு போவான். அந்த துளசியை கொண்டு வந்து வைக்கும்படியான தொண்டு யாரது? இந்த விஷ்ணு தீர்த்தர் என்னும்படியானார். ஒரு வாட்டி நான் சொன்ன பாருங்க, இந்த சுரேந்திர தீர்த்தர் ஒரு மகான், விபுதேந்திர தீர்த்தர் கீழே வர்றவர், அவர் பேர் சுரேந்திர தீர்த்தர். அவர் ஒரு பெரிய தபஸ் சொன்ன பாருங்க, ஸ்ரீ சுரேந்திர வதயம் தபஸ்யா. எப்போ மகான்கள்டா, அதெல்லாம் எதை சொல்கிறது எதை விடுறது சார். ஆனால் 2 மணி நேரம் 1.5 மணி நேரத்தில் விஜேந்திரை பற்றி சொல்லுங்க அப்படின்னா, தைக்கிற ஊசி ஓட்டலை யானையை நுழைக்க சொல்கிற மாதிரி ஆகிப்போச்சு. மனுஷன் வரமாட்டேங்குது, எதை விடுறது எதை சொல்கிறதுன்னு தெரியல. ஸ்ரீ சுரேந்திர தபஸ்வினி. இந்த விபுசேந்திரை பற்றி சொன்ன பாருங்கள், அகேரளம் ததாசேதும் அகங்கிச்சா ஹிமாலயம் நிராகதா துவைசதம் விபுசேந்திர குரும்பஜே சப்தராத்தம் கிருஷ்ணவேண்ணா புஷித்வா புனருத்தம் சிதாமித்ர குருந்தே விபுசேந்திர கரோத்பவம். இவாளெல்லாம் ஒன்று ஒன்று சொல்லிட்டு போனால் பெருசாகிடும். சிதாமித்திரர் ஆறு பரமசிவனுடைய அவதாரம் அப்படியே வந்துட்டா உள்ள. பரைரபகிருதா மூலராமார்ச்சா குருவருணுகிரகா தேனாதிமான் யஷ்சகாரோபவாசேன திரிவாரம் பூபிரதக்ஷணம். சுரேந்திரரை பற்றி சொல்கிறா பாருங்க, யஷ்சகாரோபவாசேன திரிவாரம் பூபிரதக்ஷணம் தஸ்மை நமோ யதீந்திராயா ஸ்ரீ சுரேந்திர தபஸ்வினி தபஸ்ரீ சுரேந்திர வதயம் தபஸ்யா. அவ பண்ண அந்த ஆசீர்வாதம் சுரேந்திரருடைய அந்த ரீசார்ஜ் ரிஃப்ளெக்ஷன் ராகவேந்திர சுவாமிக்கு வந்திருக்கணும். எப்படி இருக்கணும் அந்த மடத்தினுடைய தவம் எப்படி இருக்கணும்? இன்னைக்கு அந்த நிஷ்ட ஆச்சாரம் தவம் உபவாசம் சாஸ்திராத்தியனம் அந்த மடி சம்பிரதாயத்தை பார்க்கணும்னா ராகவேந்திர சுவாமி இடத்துல பார்க்கணும். சரி, காரணம் என்ன? அந்த ஆசீர்வாதம் ஸ்ரீ சுரேந்திர வதயம் தபஸ்யா. தவத்தை பற்றி கற்றுக்கணும், தவத்தை பார்க்கணும். உபவாசம்னா என்ன? ஜப்பம்னா என்ன? பூஜைன்னா என்ன? அதை கற்றுக்கணும்னா ராகவேந்திர சுவாமி கிட்டே கற்றுக்கணும். எங்கேருந்து வந்தது அது? சுரேந்திரது. யஷ்சகாரோபவாசேன திரிவாரம் பூபிரதக்ஷணம். பட்டினியா 3 வாட்டி இந்த பூமியை சுற்றி வந்தாளாம். பூமண்டலத்தை பூமியை சார் ஒரு ஒரு எங்கேயோ சொல்லிட போகிறாள். நீங்கள் மெட்ராஸில் பெங்களூரில் இந்தியாவில் நாட் ஓன்லி இந்தியா த்ரூஅவுட் வேர்ல்டு சுற்றி வந்திருக்கார் சார். என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? அவெல்லாம் ஞானிகள். அவளுக்கெல்லாம் எங்கே போனால் என்ன, எங்கே வந்தால் என்ன? அவளுடைய அந்த ஒரு முறை அது பெருசது. சுரேந்திரருடைய காலம் பூ பிரதக்ஷன் என்டையர் உலகத்தை அப்படியே சுற்றி வந்திருக்கா 3 வாட்டி. ஒன்றும் இல்லை, 2 இல்லை, பூ பிரதக்ஷணம் நாட் பாரதம் அப்படி சுற்றிருக்கார். சர்வதேசவு புண்ணிய தேசவு சர்வ காலவு பர்வ காலவு சவ்வர ஜீவரு தான பாத்திரரு 3 லோகதலி சர்வ மாத்துகள் எல்லா மந்திரவு சர்வ கெலசகள் எல்லா பூஜையும் சர்வ வந்திய விமல மூர்த்தி தியான உள்ள வகை. அப்படி வர்றார் அவர் சுரேந்திர தீர்த்தர். அவர் அந்த ரூட்டில் போகிறார். சுரேந்திர தீர்த்தரை புரிஞ்சுக்கிறதுக்கே நமக்கு யோகியத்தை வேணும் சார். இன்னைக்கெல்லாம் சொல்லணும், எவ்வளோ சொல்லணும், இந்த வால்யூமில் முடிக்கணும்னு நினச்சிட்டு இருக்கேன் நான். ஆமாம், அவர் எங்கே கால் வைக்கிறாரோ அங்கெல்லாம் புண்ணிய தேசம் ஆகிடும். எந்த காலத்தில் உட்காந்து ஜபம் பண்ணுறாரோ அது பருவகாலம். ஆமாம், அவருக்கு எல்லாமே சூரிய கிரகணம் சந்திர கிரகணம் பருவகாலம்தான். அவளுக்கு எங்கே மெரிச்சாலும் அது புண்ணிய தேசம்தான். அவர் வாய் திறந்தாருன்னா அது மந்திரம்.
என்ன ஒரு மந்திர அட்சரத்தை கொடுத்தார்னா அது பூஜை. பகவானுடைய தியானம் பண்ணக்கூடியவர் இன்னைக்கு அவருடைய பிருந்தாவனம் கூட நமக்கு பார்க்கறதுக்கு நம்ம கொடுத்து வைக்கல, நதியில் அடிச்சுட்டு போயிடுச்சு. நம்ம வீட்டில் தான் எல்லா தமிழ்நாடு தான் மதுரையில். அப்பேற்பட்ட மகான் எஷ்டகாரோபாசேன்னு திருவாரம் பூபிரதட்சணம் தஸ்மை நமோ ஏதீந்திராயா ஸ்ரீ சுரேந்திர தபஸ்வினி. ஒரு வாட்டி உட்காந்துருந்தாராம் சுரேந்தர் தீர்த்தர் ஜபம் பண்ணிட்டு, மத்வாச்சாரியுடைய சாஸ்திரத்தை படிச்சுட்டு உட்காந்துருக்கார், பாடம் சொல்லிட்டு இருக்கார். இந்த சாஸ்திர விஷயத்தை வியாசராஜருடைய கிரந்தத்தையும் வச்சுட்டு இருக்கார். எல்லாம் ஒரே இதுதான், ஈக்குவல் பீரியட்ஸ், அவங்க சமகாலம்லாம் எல்லாம் ஒரே இதுதான். இந்த விஷயத்தை பகவானுடைய தத்துவத்தை வியாசராஜர் கூட நம்ம கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணணும்னு மனசில் தோணிடுச்சு. புறப்பட்டார், பார்த்துட்டு வரலான்னு. எங்கள் கால்நடையாக தான் நான் முதல்ல சொன்னேன், காரு கீரு இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. பெட்டியை ராமர் பெட்டியை தூக்கினார், எல்லாம் குதிரை கிதிரை எல்லாம் இருக்கும், சாதாரண இல்லை. எல்லாம் காரு வண்டிக்கு பதிலாக குதிரை யானை ஒட்டகம் தான் சாமான்லாம் போடுறது, ஏற்றுறது மூட்டை பெட்டிங்கெல்லாம். வந்தார், சாயங்காலம் ஆயிடுச்சு, கும்பகோணத்துக்கு வந்துட்டு இருக்கார் வியாசராஜர். எல்லாம் இந்த விஷ்ணு தீர்த்தரெல்லாம் சன்னியாசிகளோட கும்பகோணத்தில் எல்லாம் இருக்கா. அது கும்பகோணத்தை பற்றி என்ன சொல்லணும் சார், எவ்வளோ சார் சொல்கிறது, கும்பகோணத்தை பற்றி சொல்கிறதுக்கே ஒரு நாள் வேணும் சார். கும்பேஸ்வரன் தேவ வரேன் சொல்கிறேன், கொஞ்சம் ஆண்டு சொல்லலாம். சுரேந்தர் தீர்த்தர் வியாசராஜரை பார்க்கணும்னு வந்துட்டு இருக்கார். சாயங்காலம் இருட்டி போயிடுச்சு. சரி, ஊருக்குள்ளே போகணும், இன்னும் கொஞ்சம் தூரம் இருந்தது, ஒரு 2 கிலோமீட்டர் இருக்கும், காலையில் போய்க்கலாம், இங்கேயே தங்கலான்னு சொல்லி தண்ணியில் பார்த்தா உக்காந்துடுவான். ஒரு நல்ல ஏரி இருந்தது, அங்கே உக்காந்துட்டார் ஏரி கரையாக. ராத்திரிலாம் பாடம் கிடும், அதுதான் நடந்துன்றது. அதிகாலையில் 4 மணி இருக்கும், எழுந்தார். கொஞ்சம் அப்படி ஒரு 2 அடி போகலான்னு ஒரு 100 மீட்டர்ஸ் நடந்து போனார் சுரேந்தர் தீர்த்தர். வயசான ஒரு மகாஜ்ஞானி, முதல்ல சொல்லிட்டேன் தவ புதல்வர். அவர் ஒரு துளசி தோட்டத்தை பார்த்தார், இன்னும் பறிக்கல போகல, கிட்ட போனார். அந்த துளசி பார்த்தார், கிட்டத்தட்ட ஒரு 5 கிலோமீட்டர் வரைக்கும் சரௌண்டிங்ஸில் துளசி கும்மனு என்னுடைய உயரத்துக்கு வளர்ந்துருக்கு அப்படியே தளம் பார்த்தார். ஐயோயோ என்ன பாக்கியம், வியாசராஜர் இருக்கும்படியான இந்த ஊரில் உள்ளே என்ட்ராகும் போதே எப்படி துளசியினுடைய சன்னிதானமா, வியாசராஜருடைய சன்னிதானம் எப்பேற்பட்டது, சுரேந்தர் என்ஜாய் பண்ணுறார் பாருங்க. எல்லே ஸ்ரீ துளசியா வனவோ, கை கூப்பிட்டார், மானசீக பூஜை பண்ணுறார் பாருங்க, பிம்போபாசனை. அதுதான் தவம். சுரேந்தர் தீர்த்தர், விபுஜேந்தர் தீர்த்தருடைய அந்த சம்ஸ்தானம், ராகவேந்தர் தீர்த்தருடைய அந்த காலம் எப்படி போயிருக்கு பாருங்க, அவர் தாட்ஸ் எப்படி இருந்திருக்கு. துளசி தோட்டத்தை பார்த்தார், எல்லே ஸ்ரீ துளசியா வனவோ, அல்லையோ புவர் ஸ்ரீநாராயணரு, கோவிந்த கிருஷ்ணார்ப்பணமஸ்துன்னு கை கூப்பிட்டார். தோட்டத்தை பார்த்து கை கூப்பினார். இந்த வியாசராஜருடைய சம்ஸ்தானத்திலேருந்து இந்த விஷ்ணு தீர்த்தர் துளசி கொடுக்கும்படியான தொண்டு தங்க கிண்ணம் எடுத்துட்டு வந்திருக்கார். அங்கே எல்லாத்தையும் துளசியை எடுத்தார். சாமியார் உட்காந்து பூஜை பண்ணிட்டுருக்கார், அவருக்கு ஜபம் பண்ணிகிட்டு இருக்கார், அது குறுக்க போகலை. அவருக்கும் நமஸ்காரம் பண்ணிட்டார். தூரத்துலேருந்து துளசியை எடுத்துட்டு வந்துட்டார். இங்கே பூஜைக்கு வச்சுருக்கார். அதிகாலையில் 6 மணி இருக்கும். வியாசராஜர் அந்த தங்க கூடையில் இருந்த துளசியை எடுக்கிறார். விஷ்ணு தீர்த்தா அப்படின்னு கூப்பிட்டார். என்ன ஆயிடுச்சோ அபச்சாரம், ஓடி வந்து அப்படியே நமஸ்காரம் பண்ணார். துளசி எங்கேருந்து கொண்டு வந்தேன்னு கேட்டார். சுவாமி டெய்லி கொண்டு வரும்படியான அந்த தோட்டத்துலேருந்து தான் கொண்டு வந்தேன், என்னவும் அபச்சாரம் ஆயிருந்தால் மன்னிக்கணும் அப்படின்னு. இல்லை, துளசி அப்படியே நிர்மாலியம் ஆயிடுச்சுடா, இது துளசி ஃப்ரெஷ்ஷாக இல்லையே, நிர்மாலியம் பகவான் ஏற்றுட்டான் இந்த துளசியை. நீ கொண்டு வந்துருக்கிற துளசி பகவானுக்கு ஏற்றப்பட்டது, இது அர்ப்பணம் செய்யப்பட்டதாக இருக்கேன், அர்ப்பணம் ஆகிப்போச்சு இந்த துளசி, இனி பூஜைக்கு நான் எப்படி போடுறது அப்படின்னா பெரிய டவுட் குளறு எல்லாரும் பார்க்க ஆரம்பிச்சுட்டார். அப்புறம் வியாசராஜர் கேட்டாராம், ஞான திருஷ்டியில் பார்த்துட்டார், யாரோ வந்திருக்கா, என்னமோ ப்ராப்ளம் ஆயிருக்குன்னு. விஷ்ணு தீர்த்தா அங்கே யாராவது இருந்தாடா துளசி தோட்டத்துக்கு முன்னால், சுவாமி யாரோ பெரியவர் ஒருத்தர் உட்காந்து தவம் பண்ணிட்டு இருந்தார், அங்கே தான் இடிக்குதுன்னார்.
போல வாழ்ந்த அவ்வளோ பேரும் வந்துட்டான். ஏன்னா மகான் வந்திருக்காரு, பெரிய மிராக்கள் ஆயிருக்குன்னு வந்துட்டார். சுரேந்தர் தீர்த்தரை பார்த்தார், சுவாமி எங்கள் கிருஷ்ணனுக்கு இன்னைக்கு துளசியே இல்லாமல் பண்ணிட்டாள் பூஜைக்கு, எல்லாம் நிர்மாலயம் ஆகிட்டுருக்கு பாருங்க. அந்த துளசி தோட்டத்தை பார்த்த சுரேந்தர் தீர்த்தர், எல்லே ஸ்ரீ துளசியாவனோ அல்லியோ புவரும் ஸ்ரீநாராயணரு. என்ன சார் மகிமை, அது என்ன சார் வைபவம், கண்ணாலே அர்ப்பணம் பண்ணியிருக்காருன்னா என்ன மகிமை. ஆச்சு வாங்கோ, நீங்கள் பெரிய மகா தெரிஞ்சு போச்சு வாங்கோ அப்படின்னார். கூட்டிகிட்டு போனார் படத்துக்கு. இன்ன என்ன சுரேந்தர் தீர்த்தர், ரொம்ப விஷயம் இருக்குது இங்கே, ஷார்ட்டாக கொண்டு வரேன், மன்னிக்கணும், நிறைய விஷயம் விட்டு போயிடுது, சொல்ல முடியல. விஜேந்தர்கிட்ட வரணும் இப்போ நான், அட்லீஸ்ட் ஒரு கொஞ்சமாவது சொல்லணும் அவரை பற்றி, முக்கியமானதெல்லாம் சொல்ல வேண்டியிருக்கு. எனக்கு ஒன்று வேணும், எனக்கு ஒரு மனசில் ஒரு விருப்பம் இருக்குது, அதை நீங்கள் கொடுக்கணுமே அப்படின்னு கேட்டார் சுரேந்தர் தீர்த்தர். வியாசராஜர் சொன்னார், ரெண்டை விட்டுட்டு மீதெல்லாம் கேளுக்கோ, எது வேணாலும் கொடுக்குறேன் அப்படின்னார். என்ன வேணும்? இந்த கிருஷ்ணன் விக்கிரகம் என்கிட்ட ஒன்று இருக்கு. இப்போ சொன்னேன், முரளி தரணி பாரோ, டான்ஸ் ஆடுவார் அப்படியே சாமி வியாசராஜர். இந்த கிருஷ்ணன் எனக்கு கேட்காதீங்கோ, இதை கொடுக்க முடியாது. இன்னும் ரெண்டாவது ஒன்று இருக்குது பாருங்கோ, இந்த சின்ன சன் பையன் என் சிஷ்யன் விஷ்ணு தீர்த்தன் என்னும்படியான இந்த சின்ன துறவி சன்னியாசி, இவன் எனக்கு வேணும். இது ரெண்டை விட்டும் இது எது கேட்டாலும் கொடுக்குறேன்னாரு. சுரேந்தர் தீர்த்தர் சொன்னார், ராமர் வேணாம், என்கிட்ட மூலராமன் இருக்கான், இந்த ரெண்டாவது சொன்னாள் அந்த விஷ்ணு தீர்த்தர், அவன் தான் எனக்கு வேணும் அப்படின்னாரு. சன்னியாச பிக்ஷை கொடுங்க அப்படின்னு கேட்டார். ஆத்து நோ செகண்ட் வேர்டு அப்பயெல்லாம் இல்லை. விஷ்ணு தீர்த்தனை கைப்பிடிச்சார் சுரேந்தர் தீர்த்தர், மடிமேல உட்காந்து வச்சார், கிருஷ்ணார்ப்ப மூலராமார்ப்பண வஸ்துன்னு கொடுத்துட்டார். தலைமையில் துளசியை வச்சார், மடிமேல உட்காந்து வச்சுட்டார். சுரேந்தர் தீர்த்தர் எடுத்துன்னுட்டார். அங்கே விஷ்ணு தீர்த்தர் கண்ணில் தண்ணி வந்து விட்டான். என் அம்மா அப்பாவை விட ஆசையாக என் அக்கறையாக வளர்த்தேன், எவ்வளவு வித்தியை சொல்லி கொடுத்தேன், அறிவு களஞ்சியமாக்கிட்டேள் என்ன இந்த வயசில், இவ்வளவு உங்களை விட்டு நான் எப்படி போவேன்னு ஓல் அந்த வியாசராஜருடைய திருவுடைய பிடிச்சி கதறிட்டார் விஷ்ணு தீர்த்தர். உடனே வியாசராஜர் ஒரு வார்த்தை சொன்னான், விஷ்ணு தீர்த்தா நீ கவலைப்படாத, நீ போப்பா, நான் வரேன் உன் பின்னால், நான் வரேன், நீ எங்கே உட்கார்றியோ உன்கிட்ட நான் வரேன் போ அப்படின்னாரு. இதுதான் குரு ரகசியம், ரகசியத்தை பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, இதுதான் சொல்லணும் நம்ம விஜேந்திர விஷயத்தில், நீ போ நான் வரேன் அப்படின்னாரு. ஆ நீங்கள் வரலா, உன்னுடைய பீடத்தில் உன்னுடைய சம்ஸ்தானத்தில் நானே வரப்போ அப்படின்னாரு. ஆ என்னுடைய சம்ஸ்தானத்தில் எனக்கு பின்னாலும் நீங்கள் வரப்போறளா, ஐயோ என்னுடைய சிஷியனை கீழே வரப்போறளா, ஹைலி இம்பாசிபிள் அப்படின்னாரு விஷ்ணு. இன்னும் ஜாஸ்தி ஆட ஆரம்பிச்சிட்டார். கவலைப்படாதன், இப்போ உனக்கு டைரக்ட் சிஷியனாக வரமாட்டேன், நான் வியாசராஜரே ராகவேந்திர சுவாமிகளாக வரப்போகிறேன், ஆனால் நடுவில் ஒரு பேர் வழியை விடுறேன், நீ கவலையே படாத, என் தலைமையில் கை வச்சு யார் ஆசீர்வாதம் பண்ணாலோ, பீடத்தை கொடுத்தாலோ, பட்டாபிஷேகம் பண்ணாலோ, அதே பிரம்மண்ய தீர்த்தர், சூரியனுடைய அவதாரம், அவர் சூரியனுடைய அம்சம், அதே பிரம்மண்ய தீர்த்தர் சூரியனுடைய ஒரு அம்சமாக எனக்கு ஆசீர்வாதம் பண்ணார், எனக்கு பீடத்தை கொடுத்து பட்டாபிஷேகம் பண்ணார், அதே பிரம் சூரியன் இரண்டாவது அவதாரமாக சுரேந்தர் தீர்த்தராக உன் கீழே அனுப்புகிறேன். ஆமாம், நீ அவருக்கு கொடு, அவரும் அவர் கீழே நான் வரேன், ராகவேந்திர சுவாமி. என்ன பாந்தவியம் சார், யாருக்குவாது புரியுதா சார் இது? எப்படி பார்த்தீங்களா, அந்த வியாசராஜர்கிட்ட அவருடைய மூல ரூபத்தில் பிரகலாதனாக இருந்திருக்கார். அந்த பிரகலாதனுக்கு கர்ப்பத்தில் பாகவத்தை சொல்கிறது உபதேசம் பண்ணார், நாராயண மந்திர அக்ஷாத்திர மந்திரம் உபதேசம் பண்ணுறார், கர்ப்பத்திலே உபதேசம், அந்த உபதேசம் அப்படி நடந்தது எல்லாம் ஒன்றுமே புரியாது, கை அப்படியே தேனமாக கௌசலாய. அந்த ஆறாவது உபதேசம் பண்ணார் நாரதர், பிரகல்லாதனுக்கு கர்ப்பத்தில் உபதேசம் பண்ண நாரதர் என்ன பண்ணார், புரந்தரதாசராக வந்தார். எங்கே வந்தார்,
தாசராஜர் கீழே வந்துட்டார். பாருங்க எப்படி வருது டேலண்ட் பாருங்க. நவகோடி சீனப்ப நாயக்கரா வந்துட்டார், என்ன பாக்கியம். அங்கே குரு சிஷியனா வந்தார், இங்கே குரு இங்கே சிஷியனா வர்றார். அவளுக்கெல்லாம் அந்த இந்த மிராக்கல் பவர்ஸ் உள்ள உட்காந்துருக்கும் சார், பகவான் பிம்போபாசன அப்படி இருக்கும். அப்பேற்பட்ட விஷ்ணு தீர்த்தர், இப்போ விஜேந்திர தீர்த்த குருசார பௌமரா வந்திருக்கார், குருசார பௌமர் ஆயிட்டார். சாதாரணமான விஷயம் இல்லை சார் இதெல்லாம். ஆமாம், சுரேந்திர தீர்த்தர் வளர்த்துருக்காருன்னா எப்படி இருக்கணும். இது யார் இதுன்னு சொல்கிறார் ஒரு தாசர், நம்ம புரந்தர தாசர் பிள்ளை ஒரு இடத்துல சொல்கிறார். எப்படி எப்படி வருது அந்த, எப்படி கூட்டிகிட்டு வர்றார் சுரேந்தர் தீர்த்தர் கூட்டிகிட்டு வர்றார் சார். சின்ன வயசு சுரேந்தர் தீர்த்தர் அந்த விஜேந்திர தீர்த்தராக பட்டாபிஷேகம் பண்ணி கூட்டிகிட்டு வர்றார். அது எப்படி இருந்ததுன்னு கேட்குறார், வர்ணிக்கிறாங்க பாருங்க. விஜேந்திரர் ஆச்சரியதா கஜேந்திர பண்டித சுஜனருனோட பண்ணி விஜேந்திர ரொம்ப ஆச்சரியதா. குழந்தைய கூட்டிட்டு வர்றார் பாருங்க, யானை நட நடக்குதான், கம்பீரமாக வர்றார். விஷ்ணு தீர்த்தர் விஜேந்திர தீர்த்தராய் சுரேந்திர பின்னால் வர்றார். இப்போ வர்ணிக்கிறா பாருங்க, எப்படி கஜேந்திரன் யானை அந்த கம்பீரம் உக்காந்துருக்கு. விஜேந்திர தீர்த்தரம்போ விஜேந்திர ரெம்போ ஆச்சரியதா கஜேந்திர பண்டித சுஜனருனோடபன். இங்கேருந்து விஜேந்திர வைபவம் பாருங்க எப்படி வருது பாருங்க, எப்படி வருது அந்த யானை, விஜேந்திரன் எப்படி வர்றார். கல்மஷ பங்கவ நீடியாடி நிர்மல ஹரிபத ஸ்நானமாடி, கல்மஷ பங்கவ நீடியாடி ஹதி பர தீர்த்தவ பானமாடி. அந்த கல்மஷம் காம குரோத லோப மத மாச்சரியம் அது தூக்கி எறியுதான். அந்த கரும்பு தோட்டத்தில் யானை பூந்த மாதிரி வா வீசிட்டு வருது, எந்த தோஷமும் கிடையாது. எப்படி வருது, எதில் குளிச்சு வருது அந்த யானை, விஜேந்திர தீர்த்தர் எப்படி வர்றார். ஹரிபத தீர்த்தவ பானமாடி, பகவானுடைய அந்த பதப்பத ஹரிபத தீர்த்தம்னா மத்வாச்சாரியருடைய சாஸ்திரம், இந்த பகவத்கீதையை அப்படியே குடிச்சுட்டு வருதான். அது மத்வ மதாம்புதியோளாடி, ஒரு கடலில் போய் குளிச்சுதான் அந்த விஜேந்திரனுடையான யானை. எந்த கடல் அது, மத்வாச்சாரருடைய சாஸ்திரம் என்னுடையான கடல்ல போய் குளிச்சுட்டு வருதே அந்த யானை. நலிது நலிது குணி குணிதாடுத்த காம குரோதாதிகளை வென்று பகவானுடைய சாஸ்திரத்தை குடித்து மத்வாச்சார ஸ்ரீ விஜயேந்திர விஜயம் சுரேந்தர் தீர்த்தர் அவருடன் விஜயேந்திர தீர்த்தர் பின்னால் வந்துட்டுருக்கார். ரெண்டு பேரும் சுரேந்திர தீர்த்தரை தொடர்ந்து விஜயேந்திரர் வந்துட்டுருக்கார். நேற்று சொன்னோம் அதை பற்றி, எப்படி வர்ணிக்கிறான்னு அதை பற்றி. அப்பேற்பட்ட மகான் விஜேந்திர தீர்த்தர் சுரேந்திரர் பின்னால் வர்றது, அந்த நடை எப்படி இருந்தது, அது யானை கம்பீரமாக வரும்படியான முதல்ல இருந்தது. விஜேந்திர ரொம்ப ஆச்சரியதா கஜேந்திர பந்தித சுஜனருனோட பண்ணி விஜேந்திர ரொம்ப ஆச்சரியதா. ஆச்சரியமான ஒரு யானை அது, நாம் எங்கேயும் பார்க்க முடியாது. அப்பேற்பட்ட யானை நட
அது எப்படி வந்துட்டு இருக்குன்னு அந்த வைபவத்தை சொல்றார் தாசர். கல்மஷ பங்கவனீடாடி ஹரிபத தீர்த்தவ பானமாடி கல்மஷ பங்கவ நீடாடி ஹரிபத தீர்த்தவ பானமாடி ಮಾಧ್ವಮತಾಂಬುದಿಯೋಳು ನಲಿದು ನಲಿದು ಕುಣಿ ಕುಣಿದಾಡುತ್ತ ವಿಜೇಂದ್ರರೆಂಬ ಶರ್ಯ ಅಂದ ಮಧ್ವಾಚಾರ್ಯರಿನ್ ಮತಂ ಎನ್ನುಂಬಡಿಯಾನ ಅಂದ ಕಡಲ್ಲ ವಂದಿರ್ಕಾ ಮಾಧ್ವಮತಾಂಬುದಿಯೋಳು நலிது நலிது குணி குணிதாடுத்த அப்படியே மை மறந்து நர்த்தனம் அடைன்னு வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றார். ரமேஷ தியான வெம்ப மாதவேரி அந்த ரமேஷன் லக்ஷ்மிபதி என்னும்படியான அந்த தியானம் அப்படியே அந்த மதம் ஏறி போயிருக்கான். பகவானுடைய தியானத்தில் அப்படி வரணும். மதம் பிடிச்சவா என்ன செய்யணும்னு சொல்ல முடியாது அந்த யானைக்கு. அவன் ஆள் இருக்கா ஆறு முன்னால் இருக்கான்னு தெரியாது. முதல்ல சொன்ன பாருங்க, இந்த கரும்பு தோட்டத்தை பூந்த யானை மாதிரி இது. ரமேஷ தியான வெம்ப மதவேரி ஸ்ரீஹரி பத ஜல சிரதலி தரி சுத ரமேஷ தியான வெம்ப மதவேரி மமதே கதளிய கீத்தியாடி. இந்த யானைக்கு இன்னொரு பிரியமானது வாழை தோட்டம், வாழைப்பழம். அப்படியே ஷீப் ஷீப்பாக பிடிக்கும் அது. அந்த மமத்தை அகங்காரம் நான் என்னும்படியான அந்த அகங்காரத்தை எப்படி ஒப்பிடுறாருன்னா கதளின வாழைப்பழம் வாழை தோட்டம் அப்படி அந்த அகங்காரம் நான் என்னும்படியான அந்த செருக்கு கர்வம் என்று அப்படியே பிடுங்கிட்டு வந்திருக்கான் அது. கர்வம்ன்றது ஒரு எள்ளளவும் பார்க்கவே முடியாது விஜேந்திர தீர்த்தருடைய சன்னிதானத்தில். அதுக்கு தான் அவர் விஜேந்திர தீர்த்த குருசார பகவர். கொஞ்சம் கூட அந்த அகங்காரம் மமக்காரம் நான் என்னுடையது என்னும்படியானது ஒரு எள்ளளவும் கிடையாது. அப்படியே பிடுங்கி அறிஞ்சிருக்காராம் விஜேந்திர தீர்த்தர். ரமேஷ தியான வெம்ப மதவேரி மாமதே கதளிய கீத்தியாடி ஸ்ரீஹரி பத ரஜ சிரதலி தரி சுதா குமதகளெம்போ தருகள முறையுத விஜேந்திரெம்போரியதா. என்ன பாக்கியம் பார்த்தேடா, அந்த பகவானுடைய அந்த திருவடி அந்த தூள், அந்த பகவானுடைய அந்த திருவடியில் இருக்கும்படியான அந்த தூளின்னா பகவான் எல்லாரும் பகவானை பூஜை பண்ணியிருக்கும்படியான அந்த பத ரஜம், அந்த பகவானுடைய திருவடியில் இருக்கும்படி அந்த திருவடி மணல் இருக்க பாருங்க பகவான் மெரிச்ச இடம், அதை தலையில் போட்டுண்டு வருது யானை. மண்ணை வாரி வாரி தலைமையில் போட்டுருவோம் அந்த குணம். இந்த யானை எதை பண்ணுறது, அந்த பகவான் எம்பெருமானுடைய திருவடியில் இருக்கும்படியான அந்த மணலை அப்படியே தலைமையில் போட்டுண்டு வருதான். குமதகளம்ப தருகளம் உரிய குமதங்கள் மத்வாச்சாரியாருடைய மதத்திற்கு எதிரான எதேதோ இருபத்தோரு மதங்கள்ல சொன்னோம், அவை எல்லாத்தையும் முறியிட்டு அப்படியே கரும்பு தோட்டத்தை கரும்பை உடச்சி போடுற மாதிரி உடச்சுண்டா. அத்வைத கண்டனம் பண்ணிட்டு வந்தாராம் விஜயந்திரத்தை. அப்படி வர்ற மாதிரி இருந்துதான் அது. எதுக்கு வராருன்றதா சொல்கிறார். கடைசியில் யார் பின்னால் வரா, சூரேந்திர தீர்த்தரம்புவா வரமாவுதராஜ். அந்த யானைக்கு ஒரு யானை பாகன் இருக்கணுமே, அந்த யானை பாகன் யாருன்னா இந்த விஜேந்திரர் என்னும்படியான யானைக்கு பாகன் சுரேந்திர தீர்த்தர்.
சுரேந்திரதீர்த்தரம்புவரமாவுதராஜ்ஞர் அந்த யானைக்கு அந்த யானை பாகன் இப்படி கட்டளையிடும், அந்த பக்கம் போ, இப்படி போ, அப்படி போ, இந்த கொம்பை வச்சுண்டு. அப்படி இந்த விஜேந்திரருக்கு கட்டளை இடுபவர் யார்? சுரேந்திர தீர்த்தர். சுரேந்திர தீர்த்தரான அந்த மகா தபஸ்வி குருவினுடைய கட்டளைக்கு இணங்க பின்னால வந்துட்டு இருக்கார். அந்த குரு பக்தி அப்படி இருந்துதான். மத்வபதி விட்டலனா பக்தியோ சரபாளியோள் கல் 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 என்று குணியூத்தா. இதில் ரெண்டு பாடம் இருக்கு. மத்வபதி குரு மத்வபதி விட்டலான்னு போட்டிருக்கா. நாங்கள் பாடும்போது குரு புரந்தர விட்டலான்னு பாடுறோம், தப்பில்லை, ரெண்டும் ஒன்று தான். புரந்தரதாசருடைய குழந்தைகள் மூன்று பேர், குரு புரந்தர விட்டலா, தந்தை புரந்தர விட்டலா, வர புரந்தர விட்டலா, ரெண்டும் ஒன்று தான். குரு புரந்தர விட்டலான்னு சொன்னாலும் ஒன்று தான், குரு மத்வபதி விட்டலான்னு சொன்னாலும் ஒன்று தான். குரு புரந்தரா விட்டலனா பக்தி எம்போ சரபாளியோள் கல் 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 என்று குணியூத்த விஜேந்திரம்போஆச்சரியதா கஜேந்திர பந்தித சுஜனரு நோட பன்னிவி. வந்து பாருங்கோ, ஆறு ஞானிகள் இருக்காளோ, ஆறு ஆன்மீக வாய்ந்தவா இருக்காளோ, எல்லாம் வந்து பாருங்கோ எப்படி வருது யானை. அந்த குரு புரந்தர விட்டலன், குரு மத்வபதி விட்டலன் என்னும்படியான அந்த ஒரு சங்கிலி கட்டியிருக்கான், அந்த பக்தி தான் சங்கிலி. அதில் அப்படியே நர்த்தனம் அடைந்து வந்துட்டு இருக்கார் என்பதாக இந்த விஜேந்திர தீர்த்தருடைய வந்து என்ன பண்ணார், என்னென்ன காரியத்தை பண்ணார், இவருடைய மகிமை, அந்த வைபவம் எப்படி இருந்தது, அதை பற்றி இப்போ நம்ம கொஞ்சம் இந்த பார்க்கலாம். கும்பகோணத்தில் திருக்கோவில்கள் நிறைய இருக்குது. அதில் பிரதானமாக மூணு கோவில், சாரங்கபாணி கோவில், சக்கரபாணி கோவில், கும்பேஸ்வரன் கோவில். அந்த காலத்திலேருந்து தமிழ்நாட்டில் மூன்று க்ஷேத்திரங்கள் மிக சிறந்தது, பிரசித்தி பெற்ற க்ஷேத்திரம். இந்த விஜயேந்திர சுவாமிகள் ஏன் இங்கே வந்தார், கும்பகோணத்தில் ஏன் நிலைச்சார், ராகவேந்திர சுவாமிகள் கும்பகோணத்தில் வித்யாபியாசம், மதுரையில் வளர்ந்து தஞ்சாவூரில் வந்து துறவையாகி எவ்வளவு க்ஷேத்திரங்களுக்கு வந்திருக்கா பாருங்க. வியாசராஜரும் வந்திருக்கார். எல்லாம் இவெல்லாம் அந்த தமிழ்நாட்டில் வந்து தன்னுடைய சாகசத்தை காட்டியிருக்கா. இது காரணம் என்னன்னா, கரும்பு தோட்டம் எங்கே இருக்கோ அங்கே தான் யானை போகும். அவளுக்கு பொக்கிஷமே தமிழ்நாடு. ஏன்னா மூணு க்ஷேத்திரம் தமிழ்நாட்டில், ஒன்று காஞ்சிபுரம், ரெண்டாவது ஸ்ரீரங்கம், மூன்றாவது கும்பகோணம். இங்கே தான் இந்த அத்வைத்திகள், விசிஷ்டாத்வைத்திகளுடைய ஒரு அதாவது தலைமை பீடமாக இருந்தது. சங்கராச்சாரியார், ராமானுஜாச்சாரியார் அந்த அத்வைத்தம், விசிஷ்டாத்வைத்தம் மதங்களுடைய ஒரு தலைமை பீடமாக அமைந்தது இந்த மூணு க்ஷேத்திரங்கள் தான். மகா பிரசித்தம், அங்கே தான் எல்லாருமே அந்த காலத்தில் ரொம்ப பிரசித்தமான க்ஷேத்திரம். காஞ்சிபுரத்தில் வரதராஜன் திருக்கோவில் இருக்கு, ஸ்வயம் க்ஷேத்திரம். அங்கே ஏகாம்பரேஸ்வரர் கோயில், காமாட்சி கோயில் ரொம்ப பிரசித்தமானது. சின்ன காஞ்சிபுரம், பெரிய காஞ்சிபுரம்னு சொல்கிறாவா. அப்பேற்பட்ட கேந்திரம் இதெல்லாம். இந்த பக்கம் வந்தால் ஸ்ரீரங்கம். ஆமாம், ஸ்ரீமத் ஆண்டவர்னு சொல்லியிருக்கா. ஸ்ரீரங்க கோயிலில், ஸ்ரீரங்கத்தில் இன்றைக்கி எங்கே பார்த்தாலும் அப்படி தான், அங்கெல்லாம் இருந்தது. இந்த யானைக்கு எந்த நாமம் போடணும்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிருந்தா ஒரு காலத்தில். இதெல்லாம் கேட்டிருக்கோம் நம்ம. கடைசியில் இப்போ நமக்கு வேண்டியது கும்பகோணம். நல்ல பெரிய வைஷ்ணவம் மற்றும் அத்வைத்திகளுடைய க்ஷேத்திரமாக இருந்தது. லிங்கராஜேந்திரர், ராமராஜேந்திரர், சிவப்ப நாயக்கர், எவ்வளோ பேர் வர்றா பாருங்க. இப்போ அப்பைய தீட்சித்தர் இவெல்லாம் அந்த கும்பகோணத்தை அப்படியே வெள்ளத்தில்
எறும்பு கட்டை எறும்பு நேரம் ஈ முக்கிற மாதிரி அங்கே தான் இருந்தா. ஒரு வாக்கு சான்ற ஒரு வாக்கு ஒன்று இருக்கு, அன்யக்ஷேத்திர கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்திரேன விஷயத்தி. புண்ணியக்ஷேத்திர கிருதம் பாபம் கும்பகோணேன விஷ்யதி, கும்பகோண கிருதம் பாபம் கும்பகோணேன விஷ்யதி. என்ன அர்த்தம்னா, அன்யக்ஷேத்திர கிருதம் பாபம் புண்ணியக்ஷேத்திரேன விஷ்யதி. எங்கெங்கேயோ உலகத்தில் பண்ண க்ஷேத்திரங்களில் பண்ண பாவங்களெல்லாம் புண்ணியக்ஷேத்திரத்தை வந்தால் அது அழிஞ்சு போயிடும், நாசம் பாவமெல்லாம் போயிடும். பாவங்கள் அழியிறது எங்கே? எல்லா உலகத்தில் எல்லா இடத்துலையும் எங்கெங்கே போய் நம்ம பாவம் பண்ணுறோமோ அந்த பாவங்களெல்லாம் புண்ணியக்ஷேத்திரமாக இருக்கும்படியான பகவான் திருக்குள் கொண்டுள்ள சன்னிதானத்தில் வந்து மெரிச்சா அந்த பாவங்களெல்லாம் போயிடும். புண்ணியக்ஷேத்திர கிருதம் பாபம் கும்பகோணம்னு விஷயத்தி, அந்த புண்ணியக்ஷேத்திரங்கள்லேயும் போய் நம்ம பாவம் பண்ண வேண்டிய நிலைமை வந்துடுத்துன்னு வச்சுக்கோங்கோ. அதுக்கு பிராயசித்தம் பரிகாரம் எங்கன்னா கும்பகோணம் விஷயம், கும்பகோணத்தில் வரணும். கும்பகோணத்திலேயே பாவம் பண்ணா கும்பகோணம்னு விஷயத்தி, இது பெரிய. அதனால் எப்பேற்பட்ட உலகத்தில் எங்கெங்கோ செய்த பாவங்கள் யாராக இருந்தாலும் சரி, அந்த கும்பகோணத்தில் மெரிச்ச அந்த மண்ணை மெரிச்சா போகும், நம்முடைய பாவங்கள் எல்லாம் நாசமாயிடும். அப்பேற்பட்ட புண்ணிய க்ஷேத்திரம் இந்த கும்பகோணமாகப்பட்டது. அதில் மூன்று நிறைய கோயில் இருக்குது. கும்பகோணத்தை பார்க்கணுன்னா மினிமம் 15 நாள் வேணும் சுற்றி பார்க்குறதுக்கு, காலில் பலம் இருக்கணும். ஆமாம், பிரதானமாக 3 கோயில் சொல்கிறாங்க. ஒன்று சாரங்கபாணி கோயில், இன்னொன்று கும்பேஸ்வரன் கோயில், இன்னொன்று இந்த சக்கரபாணி கோயில். இங்கெல்லாம் ரொம்ப பயங்கரமான அத்வைதிகள், விசிஷ்டாத்வைதிகள் கொண்ட கோலாகலமாக இருந்தது. ஒரு சமயம் இந்த சாரங்கபாணி சக்கரபாணி கோயிலுக்கும் கும்பேஸ்வரன் கோயிலுக்கும் நடுவில் ஒரு குளம் இருக்குது, இப்போவும் இருக்குது, தாமரக்குளம், பச்சை குளம். அந்த குளம் யாருக்கு சொந்தம் என்னும்படியான ஒரு பெரிய ஒரு ரகல ஆகிப்போச்சு. கும்பேஸ்வரன் கோயிலில் இருக்கிறவாள்லாம் அத்வைதிகள், சக்கரபாணி சாரங்கபாணி கோயிலுக்கு சார்ந்தவாள்லாம் விசிஷ்ட அத்வைதிகள், ஐயங்கார். ஒரு காலத்தில் விஜேந்திர சுவாமி காலத்தில் இது பெரிய கலாட்டாகிப்போச்சு. இந்த குளத்தில் யாருக்கு சொந்தம், இந்த குளத்தில் யார் வந்து குளிக்கணும், யார் தண்ணி எடுக்கணும், தண்ணி எடுக்க விட மாட்டேன், அப்பேற்பட்ட கலாட்டம் ஆகிப்போச்சு, யாரும் இறங்கக்கூடாது அவளை கேட்காம. ஒருத்தருக்கு ஒருத்தர் பெரிய ஒரு பிரச்சனை ஆகிப்போச்சு. இது கடைசியில் இது விஜேந்திர தீர்த்தர்கிட்ட இது முடிவுக்கு வந்தது, தீர்மானம் பண்ணிடணும் இன்றைக்கி என்ன பண்ணலாம். விஜேந்திர தீர்த்தர் எல்லாரையும் உக்காத்து வச்சார், சமரசமாக உக்காத்து. நான் அன்றைக்கே சொன்னேன், இந்த விஜேந்திர தீர்த்தருடைய இந்த பரம்பரையே எல்லாரையும் சமாதானப்படுத்தி மன்னிக்கும்படியான ஒரு கருணை உள்ளம், அந்த கருணை கடல் தான் விபுதேந்திர தீர்த்தர் பரம்பரை, விஜேந்திர தீர்த்தர் ராகவேந்திர சுவாமிகளுடைய அந்த சம்ஸ்தானம் கருணை உள்ளம் கொண்டது. எல்லாரும் வந்தா விஜேந்திரன் என்ன பிரச்சனைன்னு கேட்டான். ஒன்றும் இல்லை சுவாமி, இது மாதிரி இந்த குளம் அந்த பக்கம் கும்பேஸ்வரன் கோயில், இந்த பக்கம் சாரங்கபாணி சக்கரபாணி கோயில் இருக்குது, இந்த குளம் யாருக்கு சொந்தம், ஒரே ஒரு குளம் தான் இருக்குது, இதை கொஞ்சம் முடிவு பண்ணணும். நீங்கள் பெரிய மகான் தபஸ்வின்லாம் சொல்லிட்டுருக்கா இங்கே இருக்க, நீங்கள் இதுக்கு நடுவராக இருந்து ஒரு தீர்மானம் செய்து எங்களுக்கு ஒரு பரிகாரம் கொடுக்கணும்னு எல்லாரும் வந்து சரண்டரானா. விஜேந்திர தீர்த்தர் ஒரு பிளான் போட்டா, நாளைக்கு காலையில் 7 மணிக்கு நான் சீக்கிரம் பூஜை முடிச்சுன்னு அந்த குளம் படிக்கட்டில் வந்து உக்காடுறேன். 4 பேர் இந்த பக்கம், 4 பேர் அந்த பக்கம், 4 பேர் அத்வைத்திகள், 4 பேர் விசிஷ்டாத்வைத்திகள், 4 பேர் 10 பேர் குளத்தில் இறங்குங்க. அடியில் போய் முக்கி மேலே வரும்போது கையில் உள்ள என்ன கிடைக்குதோ அதை எடுத்துட்டு வாங்க. என்ன பொருள் கிடைக்குதோ அந்த குளத்துலேருந்து உள்ளே மூழ்கி எடுத்துட்டு வாங்க.
உங்க கையில என்ன இருக்குன்னு பார்த்து நான் நாளை காலையில தீர்மானமா பண்ணிடுறேன், இந்த குளம் யாருக்கு சொந்தம்னு பண்ணிடுறேன். ஆ ஓகேன்னு எல்லாம் ஒத்துன்னு விட்டார். இது என்னமோ ஒரு பெரிய மிராக்கள் நடக்க போறதுன்னு எல்லாரும் சேர்ந்திருக்கா, லட்சக்கணக்கான பேர் சேர்ந்திருக்கா கும்பகோணத்துல. ராத்திரி ஒரு 12 மணி இருக்கும். இந்த லிங்க ராஜேந்திரர்னாலாம் அந்த கும்ப இருப்பாருங்க, அவர் சிஷ்யாலாம் இருந்தா. இதை எப்படியாவது நாளைக்கு நம்ம இந்த அத்வைத்துகள் கும்பேஸ்வரன் பரமா இந்த குளத்தை நம்ம வசப்படுத்திக்கணும். இதுக்கு என்ன பண்ணலான்னு முடிவு பண்ணா ராத்திரி தூக்கம் வரல அவளுக்கு. ஒரு வழி செய்யலாம், 1000 ஈஸ்வர லிங்கங்களை சிலைகளை கொண்டாந்து இந்த குளத்தில் யாருக்கும் தெரியாமல் ராத்திரி போட்டுடலாம். 2 மணிக்கு காலையில் விஜயேந்திரர் வந்து உட்காருவார். அத்வைத்திகள் விசிஷ்டா எல்லாருமே குதிப்பா குளத்தில். எடுக்கும்போது 6 முழுகி எடுத்தாலும் 1000 பேர் முழுகட்டும், எல்லார் கையிலையும் ஒரு பரமேஸ்வரன் லிங்கம் கிடைக்கும். அதை வச்சு நிரூபம் பண்ணி இந்த குளத்தை சிவக்குளம் அப்படின்னு சொல்லி இதை எடுத்துக்கலான்னு ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணிட்டா. சாமான்யமாக கிடையாது அந்த லிங்கராஜேந்திராவெல்லாம், ராமராஜேந்திரர் அதெல்லாம் யாருக்கும் தெரியாது. எல்லாம் ஊரே அடங்கியிருக்கு. ராத்திரி 1:30 மணி 1000 சின்ன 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 லிங்கத்தை கொண்டு வந்தா, எல்லாத்தையும் குளத்தில் நைஸாக போட்டுவிட்டா, அவாவா போய் படுத்துன்னு விட்டா. வேலை இல்லாமல் சைலண்ட்டாக முடிஞ்சு போச்சு. காலையில் 6 மணிக்கு சூரியோதயம் ஆயிடுச்சு. விஜயேந்திர தீர்த்தர் வந்துட்டுருக்கார் சோலையப்பன் ஸ்ட்ரீட்லேருந்து அழகாக. ஏன் சொன்னமே யானை நட, அவர் கம்பீரமாக வந்துட்டுருக்கார். வந்து ஒரு இடத்துல உயரமான இடத்துல ஒரு ஆசனம் சிம்மாசனம் போட்டா. சுவாமியார் என்ன தெரியுமே சிம்மாசனம் போடுறது. சிம்மாசனம் வந்து உக்காந்தா, மணி ஆயிடுத்து, எல்லாம் குதிக்கணும் கண்டிஷன் பிரகாரம், எல்லோரும் யாரும் வேணால் குதிக்கலாம்னு சொல்லிட்டா. இவாளெல்லாம் பார்த்துட்டுருக்கா, 1000 லிங்கம் உள்ளே போட்டிருக்கோம், யாரும் கையில் பிடிச்சி எடுத்தாலும் லிங்கம் தான் வரப்போகிறது, இந்த குளம் நமக்கு தான் எல்லாம் கன்ஃபர்ம் பண்ணிட்டா. விஜேந்திர தீர்த்தர் முடிவு பண்ணார். என்ன பண்ணார்? மாதர்மே மாதரிஷ்வன் பிதரதுல குரு பிராதரிஷ்டப்த பந்தோ சுவாமின் சர்வந்தராத்மன் அஜர ஜர இத்தர் ஜென்ம மிருத்யாமயானம் கோவிந்தே தேஹி பக்திம் பவதி ஜ பகவன் ஊர்ஜிதாம் நிர்நிமித்தாம் நிர்வியாஜாம் நிச்சலாம் சத்குணகண பிரகதீம் சாஸ்வதீம் ஆசுதேவா. ஆஞ்சநேயனை பிரார்த்தனை பண்ணார். நீ தான் இதுக்கு முடிவு கொடுக்கணும், நான் என்ன முடிவு சொல்ல போகிறேன் அப்படின்னு. எல்லாம் குதிச்சா எடுக்கிறா மேலே வரான், 1000 லிங்கத்தில் ஒன்று கூட வரல, கையில் பிடிச்சிட்டு வந்தவா கையில் எல்லார் கையில் ஒரு ஆஞ்சநேயன் விக்கிரகம் காட்டு வந்து பார்க்குறார். எப்படி வந்தது? நாம் ஒன்று கூட ஆஞ்சநேயன் விக்கிரகத்தை போடலையே, அவளும் போட்டாலோ வேணுமோ நமக்கு தெரியாமல், அவளும் ஆஞ்சநேயர் விக்கிரகத்தை போட்டாலோ வேணுமோ. டெஸ்ட்டு பண்ணி பார்த்தா இவன் அது இருக்கட்டும், ஆஞ்சநேயர் விக்கிரத்தை போட்டு எடுத்தது வந்தது இருக்கட்டும், அந்த குளத்தில் இவா போட்டது 1000 லிங்கத்தில் ஒன்று கூட இல்லை. கடைசியில் விஜேந்திர தீர்த்தர் முடிவு பண்ணிட்டாராம், நீங்கள் 1000 லிங்கத்தை போட்டால் எனக்கு தெரியும், திரிகால ஜானி நான், எனக்கு தெரியும் என்னுடைய தவ வலிமையெல்லாம் நான் கண்டுபிடிச்சேன். ஆனால் அந்த லிங்கங்கள் பூரா ஆஞ்சநேயனா பகவான் மாறிட்டான். பரமசிவனுடைய குரு தான் ஆஞ்சநேயர். கிருத்திவாசன ஹிந்தனையின் அல்லத்து கல்ப சமீரனளி சிஷ்யத்த வகிசி. ஆஞ்சநேயன் உள்ள வந்து அந்த சிவலிங்கங்கள் பூரா அந்த ஆஞ்சநேயனா மாறி கன்வெர்ட் ஆகி வந்து பெரிய பகவானுடைய திருவிளையாடலை விஜேந்திர சுவாமி பார்த்து கடைசியில் முடிவு கொடுத்தாராம், பரவாயில்ல இது ஒரு வினோதமான ஒரு திருவிளையாடலில் தான் நடந்திருக்கு, ஆனால் நாங்கள் அப்பேற்பட்டவங்க கிடையாது, அதனால் இது இருவருக்கும் சொந்தமாகட்டும் என்பதாக சொல்லி அதை மாற்றி கொடுத்தார். கருணையோட அந்த சண்டையை சச்சரவை சமாதானப்படுத்தி ஒரு தீர்மானத்துக்கு கொண்டு வந்தார். இப்பேற்பட்ட ஒரு மகான், ஒரு ஆஞ்சநேயனை மனசில் தியானம் பண்ணதுமே 1000 லிங்கங்களும் 1000 ஆஞ்சநேய விக்கிரகங்களாக மாறிப்போச்சு தண்ணிக்குள்ளன்னா விஜேந்திரருடைய மகிமை அது எப்பேற்பட்டதாக இருக்கும். இது ஒரு பெரிய மகிமை. இன்னும்
ஏராளமான மகிமைகள் இருக்கு. ஒரு நாலு மட்டும் சொல்லலாம். இந்த டொம்பை கூத்தாடின்னு பேர். ரோட்டில் வந்து இந்த கூத்தாடிலாம் வேலை காட்டுவாள். மேலே ஏறுறது, குதிக்கிறது, குட்டி கரணம் போடுறது. ஆமாம், ரெண்டு கொம்பை கட்டிட்டு அது மேலே ஒரு அயன் ராடை கட்டிட்டு அந்த ராடு மேலே நடக்கிறது, கம்பி மேலே நடக்கிறது, இதெல்லாம் காட்டின்ட்டுருப்பான். அவள் இந்த ஸ்பெஷலிஸ்ட் டொம்ப கூத்தாடியில் மகா சீஃப் மோஸ்ட் வந்தான். நீங்கள் 64 கலைகளிலும் வல்லுநர்னு சொல்கிறாளே, இந்த கலை உங்களுக்கு தெரியுமான்னு விஜேந்திர சுவாமி சொன்னார். என்ன செய்யணும் முதல்ல சொல்லு, உன் கலை இருக்கட்டும், நான் இப்போ என்ன செய்யணும் சொல்லு அப்படின்னார். ஒன்றும் இல்லை, நான் வந்து இந்த கும்பேஸ்வரனுடைய கோபுரம் உச்சியில் அந்த கலசம் இருக்குது, மேலே ஹைட்டு பயங்கர ஹைட்டு, பார்த்தா தெரியும், இப்படி பார்க்க முடியாது, கழுத்து வலிக்கும். அங்கேருந்து கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் வரும் சாரங்கபாணி கோயில். இந்த 2 திருக்கோவில்களுடைய கோபுரத்து மேலே உச்சியில் ஒரு பெரிய இரும்பு கம்பியை கட்டிடுறேன். நான் நடந்து வரேன் அது மேலே. என்ன சொல்லுவேன் தெரியுமா? நடந்து வரேன். எல்லாரும் சிவ சர்வோத்தமத்தை நாங்கள் பின்பற்றுறோம். எங்களுக்கு அந்த பரமசிவன் தான் உத்தமம். அவனை நாங்கள் திருவடியை நினச்சிட்டு வரோம் என்பதாக சொல்லி வந்தார். ஆகட்டும்னார். நீயே முதல்ல நடந்துடுப்பார். அந்த திருக்கோயில்களுடைய கோபுர உச்சியில் இரும்பு கம்பியை கட்டி அந்த டொம்பை கூத்தாடி நடந்து வந்துட்டான். அழகாக வந்துட்டான். கீழே இறங்கினான். பார்த்தேளா எங்களுடைய சாகசம் பார்த்தேளா? உங்களுக்கு 64 கலையில் நீங்கள் வல்லுநர்னு சொல்லல, இது உங்களால் செய்ய முடியுமான்னு உங்கள் குரு செய்வாரான்னு கேட்டான். நீ இறங்குப்பா முதல்ல அப்படின்னாரு. இறங்கினான். அந்த இரும்பு கம்பியை முதல்ல கழட்டி எறி அப்படின்னாரு. ஆ, நீங்கள் நடக்கணும். நான் நடக்கிறேன்ப்பா, நீ கழட்டப்பா அப்படின்னா அதை கழட்டி எரிஞ்சுட்டான். வாழை நாரை கொண்டான்னா பாருங்கள், இரும்பு கம்பி எங்கே, வாழை நார் எங்கே, அதுவும் ஒரே ஸ்ட்ரைட்டு நார் கிடையாது, ஆயிரக்கணக்கான பீஸ் பீஸ் வாழை நாரை முடி போட்டு ஒரு ஏகப்பட்ட ஜாயின்ஸ் வேறு. அந்த வாழை நாரே தாங்காது, இப்படி பண்ணால் பட்டுன்னு போயிடும். இந்த 1 கிலோமீட்டருக்கு முடிச்சு போட்ட இந்த வாழை நாரை கட்டிட்டார் 2 கோபுரத்துக்கு விஜேந்திர சுவாமிகள். மேலே வரார் பாருங்க, எப்படி வரார் தெரியுமா? கந்தாய கல்யாண குணை எல்லாருக்கும் சொல்லிட்டார். ஒரு பக்கமெல்லாம் மத்து விஜயம் 16 சர்க்கம் பாராயணமாகணும், இந்த பக்கம் வேத பாராயணமாகணும், பெண்மணிகள் எல்லாம் எல்லாம் பகவானுடைய திருநாமங்களை சொல்லிட்டு தியானம் பண்ணிட்டு இருங்கோ அப்படின்னுட்டார். எல்லாம் மத்துவநாமம் சொல்லிட்டு இருக்கார். ஜெய ஜெய ஜெகத்ராண ஜெகதொழக சுத்ராண அகில குண கணதாம சத்தாம மத்வநாமா சொல்லிட்டு இருக்கா. விஜேந்திர தீர்த்தர் மேலே போயிட்டார் கோபுர உச்சிக்கு. என்ன சும்மா, அதுக்கு தான் விஜேந்திர தீர்த்த குரு சார்வ பௌமரம்னு சொன்னோம். மேலே போயிட்டார். அந்த பரமசிவனுடைய கும்பேஸ்வரனுடைய தேவஸ்தானம் உயர்ந்த வானளாவிய கோபுர உச்சியில் போயிருக்கார். வாழை நாரை கட்டியிருக்கா, அது மேலே நடத்துட்டு வரார். ஹரி சர்வோத்தம வாயு ஜீவோத்தம, ஹரியே சர்வோத்தம வாயுவே ஜீவோத்தம, ஆனந்த தீர்த்த வரத கோவிந்தா, பத்மநாப தீர்த்த வரத கோவிந்தா, ஜெயதீர்த்த வரத கோவிந்தா, விபுதேந்திர தீர்த்த வரத கோவிந்தா, ஸ்ரீபாதராஜ வரத கோவிந்தா, வியாசராஜ குரு சார்பம் வரத கோவிந்தா. வந்துட்டே இருக்கா, வந்தே வந்துட்டா சாரங்கபாணி கோயிலுக்கு. அந்த குரு ஸ்மரணையினால அந்த ஹரி சரோத்தமத்துவம் வாயு ஜீவோத்தமத்துவத்தை நிலைநாட்டி அப்பேற்பட்ட மகான் நம்ம விஜயேந்திர தீர்த்தர். எல்லாம் சரண்டர் ஆகிட்டா அந்த டொம்ப கூத்தாடியில். இது மாதிரி நாங்கள் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை அப்படின்னு பேர்பட்ட மகிமை பொருந்தியவர் ஒருத்தர் வந்தார். பிரத்யக்ஷம் அனுமானம் ஆகமம் நீங்கள் சொல்லிட்டு இருக்கேள, அதை பற்றி கொஞ்சம் நிரூபித்து காட்டுங்களேன் அப்படின்னு நான் ஒருத்தர் வந்து சும்மா வினோதம் அவர் கேலி கூத்தா இவரை பரீட்சை டெஸ்ட் பண்ணோன்னு வந்துட்டான். ஆமாம், சரண்டரானால் இவர் அனுகிரகம் பண்ணுவார். பரீட்சை பண்ணுறோம் நாம் இவரை டெஸ்ட் பண்ணணும்னு விஜயந்திட்ட வந்தால் நம்ம ஆட்டம் க்ளோஸ், முடிஞ்சு போச்சு நம்ம கதை. வந்தார். உனக்கு என்ன வேணும்னார். பிரத்யக்ஷம் அனுமானம் ஆகமம்னு சாஸ்திர சொல்கிறாளே,
அதை கொஞ்சம் நிரூபித்து காட்டணுமே, எங்களுக்கெல்லாம் புரியல அப்படின்னா கிண்டலாக வந்து. சரி ஒரு வேலை செய், ஒரு தாம்பரம் செம்பு கொண்டு வா அப்படின்னார். தாம்பரம் செம்பு கொண்டு வா அப்படின்னா செம்பினாலான செம்பு கொண்டு வந்தான். கொல்லை பக்கத்தில் இப்போ தான் டாய்லெட் எல்லாம் வந்திருக்கு, அப்போல்லாம் டாய்லெட் கிடையாது. கொல்லை பக்கத்தில் போய் மலை விசர்ஜனை பண்ணிட்டு வந்துடுவான் காவிரி கரையில் ஓரமாக. அங்கே போனால் அந்த அவன் அனுப்பிச்சு இந்த செம்பை கொண்டு போய் இந்த மலத்து குழியில் போட்டுட்டு வந்துடுறா அப்படின்னாரு. மேலேயே போட்டுட்டு வந்துடு அப்படின்னார். போட்டுட்டு வந்தான். ஒரு 4-5 மணி நேரம் கழித்து அந்த செம்பை எடுத்துட்டு வந்தார். அந்த செம்பை எடுத்துட்டு வந்தான். என்ன வாரமாக இருக்கு, இது எப்படி எதுக்காக வந்தது தெரியுமா? இது இந்த பரீட்சை எதுக்காக வந்தது? அதில் ஒருத்தன் குறுக்கு பேர் வழி காமசாஸ்திரம் இவருக்கு இருக்கா இல்லையா? 64 கலையில் காமசாஸ்திரமும் ஒன்று பெரிய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. காமசாஸ்திரம் எப்படி இருக்குது? அதுலேயும் ஒரு துறவி வேறு பால சந்நியாசி கேட்டு இவரை கொஞ்சம் இறக்கிடலான்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. சுவாமி காமசாஸ்திரத்தில் ஒரு பரீட்சை நடக்கணும் இன்றைக்கி அப்படின்னு எல்லாத்துக்கும் ரெடின்னுட்டார். பகவான் மூலராமன் உட்காந்துருக்கான், ஆஞ்சநேயர் இருக்கார், நாம் எல்லாருக்கும் இவ்வளோ ஆச்சாரியர்லேருந்து விபுதேந்தர் தித்தர்லேருந்து சுரேந்தர் தித்தர் வரைக்கும் இங்கே எல்லாருடைய ஆசீர்வாதம் மந்திராட்சத்தை எங்கிட்ட இருக்குது, நீ என்ன வேணால் பண்ணிக்கோ அப்படின்னார். நாளைக்கு காலையில் 6 மணிக்கு உங்கள் மடத்துக்கு ஒரு பெண்மணி வருவான், உங்களுக்கு எண்ணெய் தேய்ப்பா, நல்ல எண்ணெய் கொண்டாந்து உங்கள் உடம்பு பூரா எண்ணெய் தேய்ப்பா. நீங்கள் அப்படியே இந்திரிய நிகிரகத்தோடு கான்ஸ்டண்ட்டாக உட்காரணும், பார்க்கலாம் உங்களுடைய காமத்தினுடைய ஒரு அந்த வெற்றியை நாங்கள் பார்க்கணும் அப்படின்ட்டு. ஓகே, எதற்கும் பயப்பட மாட்டாய்வா, இந்த பகவானுடைய அனுகிரகம் இருக்கிறவாளுக்கு, ஆஞ்சநேயனுடைய அனுகிரகம் இருக்கிறவாளுக்கு எதை பற்றியும் கவலை இல்லை, பகவான் திருவடி தான் அவளுக்கு. ஓகேன்னுட்டா. ஒரு சிஷ்யனை கூப்பிட்டார் ராத்திரி, நாளை காலையில் அந்த பெண்மணி எண்ணெய் எடுத்துட்டு வருவாள், மடத்து வாசலில் வரும்போது ஒரு மல்லிப்பூ துண்டு கட்டு எடுத்துக்கோ, இவ்வளோ மல்லிப்பூ செண்டு அப்படியே சுற்றி கட்டின மல்லிப்பூவை வச்சுக்கோ கையில். அவள் மடத்து வாசலில் வரும்போது அவள் தோல் மேலே அந்த பொன்மணியுடைய தோல் மேலே அப்படி பட வச்சு அப்படி போட்டுட்டு நீ வந்துடு உள்ளே அப்படின்னாரு. அந்த தோளுக்கு பக்கத்தில் அந்த சிஷ்யை நான் வந்துட்டாவ எப்படி இருக்கான்னா, தேவலோக சுந்தரி மாதிரி ஒருத்தர் ரெடி பண்ணி கூட்டின்னு வந்துட்டான். எண்ணெய் எடுத்துன்னு வந்துட்டுருக்கா வெள்ளி கிண்ணத்தில். விஜேந்திரர் சொல்லியிருந்தார், இந்த மல்லிப்பூவை கொண்டு போய் அவ அந்த கை மேலே தோளில் போட்டுட்டு வந்துடுறா அப்படின்னு. அந்த மல்லிப்பூவை கொண்டு போய் அந்த பெண்மணியினுடைய தோல் கை பட்டையில் பட வச்சுட்டு போட்டுட்டு வந்துட்டான். அவள் எங்கே அந்த மல்லிப்பூவை அந்த பட்டுதோ அந்த இடத்துலையே விழுந்துட்டான் அவள் கீழே. உடம்புல நினைவே இல்லை அவளுக்கு. அந்த அந்த போகமாகப்பட்டது, அந்த போக உணர்ச்சி அவளுக்கு எல்லாம் போய் என்னென்ன சாகர நிலைக்கு ஆயிடுச்சு அவளுக்கு. எப்படி பாருங்க ரகசியம், காம ரகசியம். எல்லாரும் பார்த்தாரு, விஜேந்திர தீர்த்தர்கிட்ட வந்தார். அந்த இடத்துல அந்த காம உணர்ச்சி நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க சாஸ்திரத்தில்? இது கண்டிப்பா அனுபவம் இல்லாமல் இது செய்ய முடியாது, அனுபவம் இருக்கணும். எல்லாத்துக்கும் அனுபவம் இல்லாமல் இது நடத்துறது ஹைலி இம்பாசிபிள். உங்களுக்கு அந்த காமத்தினுடைய அனுபவம் இருக்கு, நீங்க துறவியா இருந்தாலும் அதை சொல்ற இடையே அப்படின்னார். விஜேந்திர தீர்த்தர் சொன்னார், எல்லாத்துக்கும் அனுபவம் தேவையில்லைடா, ஆகமம் இருக்கடா, அறிவு உபயோகப்படுத்தணும், அறிவுன்னு ஒன்று இருக்குது, எல்லாத்துக்கும் எடுத்ததுக்கெல்லாம் அனுபவம் தேவையில்லை அப்படின்னார். எப்படி சொல்கிறேன் அப்படின்னா, இந்த கதையை சொன்னார். தாம்பர சொம்ப கொண்டா அந்த மலை குழியில் போட்டுடுனார். 4 மணி நேரம் கழிச்சு அதை எடுத்துட்டு வந்தார். அந்த மலை சொம்பை பார்த்தா கரையில் இருந்தது, அந்த சொம்பை போடும்போது அது காப்பர்னு கண்டுபிடிக்கும். அப்படி இருந்த கருப்பு சொம்பு, கருமை நிறமான சொம்பு, பாழா பாழா பாழான்னு செக்கச்சவேல்னு ஜொலிச்சுட்டு இருக்கு. விஜேந்திரர் கேட்டார், நீ என்ன தேய்க்கலை கழுவலை, அந்த அசிங்கமான கருமை நிறம் கொண்ட அந்த செம்பு கொண்டு போய் போட்டுட்டு வந்தேன் அவ்வளோதான், அப்படியே கடந்ததை எடுத்துன்னு வந்தேன், அது எப்படி இவ்வளோ ஜொலிச்சு போச்சு? அவன் சொன்னான், இது என்ன சுவாமி, அந்த மலத்தில் உப்புத்தன்மை இருக்குது,
அந்த உப்புத்தன்மை இருக்கிறதுனால தான் அந்த அழுக்கெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா. மலத்தில் உப்புத்தன்மை இருக்கிறது உனக்கு எப்படி தெரியும், நீ சாப்பிட்டியான்னு கேட்டார். அனுபவம் எப்படி உனக்கு வந்ததுன்னார். அப்படியே சரண்டர் ஆயிட்டான். இப்படி எவ்வளவு அந்த அப்பைய தீட்சத்தை எழுந்திருக்க முடியாமல் மடக்கிட்டு இருந்தார் மகான் மகேந்திர தீர்த்தர். அப்பைய தீட்சத்தர் காலத்தில் அவெல்லாம் வந்து கேள்வி கேட்பாளாம், என்ன சுவாமி நீங்கள் விஷ்ணுவினுடைய பக்தர்னு சொல்கிறா, உங்கள் விஷ்ணுவினுடைய வாகனம் கருடன் பறவை, அதுக்கு என்ன சாப்பாட்டுக்கு இல்லையா, மீன் கீனு தவளை பாம்பெல்லாம் சாப்பிடுது, தட் இஸ் வெஜிடேரியன் அப்படின்னு சொன்னான். உங்கள் இறைவனுடைய விஷ்ணுவினுடைய வாகனம் அது என்ன சார் இப்படி இருக்கு, நான் வெஜிடேரியன்னா அது என்ன சொல்கிறா, அது மாதிரி உயிரோடு இருக்கும்படியான பிராணிகளெல்லாம் ஹிம்சை பண்ணி சாப்பிட்றது, ஜீவஹத்தியம் பண்ணும்படியான ஒரு கருடன் பறவை அது மேலே வரணும் உங்கள் வாகனம் உங்கள் பெருமாள், நிறுத்த உன்னுடைய பிரவோஜனத்தை நான் சொல்கிறேன் வா அப்படின்னார். உன்னுடைய சுவாமி எதுன்னு கேட்டார், என்னுடைய சுவாமி பரமசிவன். அந்த பரமசிவனுடைய வாகனம் எதுன்னு கேட்டார், எருது நந்தி. அதனுடைய குணம் என்ன தெரியுமா, இதுவாது பரவாயில்ல மீன் சாப்பிடுது, தான் போட்ட பசுமாடு குட்டி மேலேயே அது மறுபடியும் போகம் பண்ணி இன்னொரு குட்டியை போட்டுட்டாது, அம்மா எது பொண்ணு எது தெரியாது அதுக்கு, தன்னுடைய தாயே கவனம் செய்ய. சூர்யா சுகுணார்யா ஸ்ரீ ஸ்ரீ விஜயன்றார்ய சத்வைஷ்ணவ குமுத கேசவ. இந்த வைஷ்ணவள் என்னும்படியான அந்த ஹிருதயத்தில் இருக்கக்கூடிய தாமரைக்கு மலர வைக்கக்கூடியவர் நீங்கள் விஜேந்திர தீர்த்தர். அப்பேற்பட்ட ஒரு வைஷ்ணவால மகிழ்ச்சியோட காப்பாற்றுறவர் அந்த விஜேந்திர தீர்த்தர். ஸ்ரீ ஜானகீஷ பதாம்புஜ மதுப விராஜிப பக்த ஜன மனதந்த காரக்கே சூர்யா சுகுணார்ய. மனசில் இந்த இருட்டு அஜானத்தை பொறுக்கணும். யாருடைய அஜானம், அந்த மூலராமனுடைய திருவடிகளை யாரு ஆராதிக்கிறாளோ அவருடைய மனஸ்தாபங்களை மனதில் வரும்படியான அந்த கஷ்ட துயரங்களை போக்கக்கூடியவர் நீங்கள். பிரதட்சிணை பண்ணிட்டா போறோம். மிருட தேவதா நெல்து அடிகடி நொடியுவா கடு முர்கமாயிகள கிரந்த சோதி புதகே சூர்யா. ஈஸ்வரன் நானும் ஒன்று அகம் பிரம்மாஸ்மி. எங்கே நான் ஒன்று தாசன் ஈஸ்வரன் என்னதை சொல்லாம மிருட தேவா தானெந்து நானே கடவுள் நானே பரமசிவம் எல்லாம் சிவமயம் என்று சொல்லும்படியான அவளுடைய அப்படியே அவளை தூக்கி எறிஞ்சவா விஜேந்திர தீர்த்தர் கிடையாது. அந்த ஈச தாஸ்ய பாவம் தாசத்துவத்தை கொண்டு வந்தார். பகவான் பகவான் தான் பகவான், எங்கே சிவன் எங்கே நாம் எங்கே. அப்பேற்பட்ட அந்த தத்துவத்தை விஷ்ணு சர்வோத்தமத்தை நிலைநாட்டினவர். மூலமுவாத்தெழு பேழித மத்வ முனி வாழகதொழகிக சீல சக்கரவாலக மத்வாச்சாரியார் ஏற்றும்படி இந்த 37 சர்வமூல கிரந்தங்களை அப்படியே நாக்கில ஃபிங்கர் டிப்ஸாக வச்சுட்டு வந்தவர். அரவத்து மூரந்து பீருது வித்யாவதோரி பரம புருஷ நிப்பா வரகேரி சூத்தித சூர்யா சுகுண. 64 கலைகளில் எந்த கலை வரட்டும் மன்னிப்பு, அது ஒரு நாள் சொல்லணும், அதெல்லாம் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. 64 சகலகலா வல்லவன் நம்ம விஜயேந்திர தீர்த்தர், சாதாரணமானவர் கிடையாது. அப்பையா பேடிதான் தப்பு நுடிக சுத்தி ஒப்பிசி முக சுட்டு கப்பு மாடுவதற்கு. அந்த அப்பைய தீட்சித்தனை ஆச்சாரியர் சாத்திரத்தை கம்ப்ளீட்டாக அவனுக்கு போதனை பண்ணி அவன் சொன்னதெல்லாம் தப்புன்னு சொல்லி கண்டனம் செய்த தப்பை மன்னிட்டு அவனை சரண்டராக வைத்து அவனுக்கு ஆசீர்வாதம் பண்ணார் அப்பைய தீட்சிதருக்கு. அப்பேற்பட்ட மகான். ஆனால் அப்பைய தீட்சிதர் ரொம்ப பெரிய ஒரு சாதாரணமான வக்தி இல்லை. அவரை வந்து காம்ப்ரமைஸ் பண்ண வச்சு நமஸ்காரம் பண்ண வச்சு
கடைசியில் அவர் சரண்டர் ஆயிட்டார்னா இவருடைய அந்த வான்மை சக்தி எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு நாளில் ரெண்டு நாள் 48 நாள் கடைசியில் அவர் உயரத்து இருக்கும்போது அவர் இருக்கும் இடத்துக்கு போய் ஆசீர்வாதம் பண்ணிட்டு வந்திருக்கார். கருணை உள்ளம் கொண்டவர். இன்னைக்கு கும்பகோணத்தில் அப்போ தீட்சிதர்னா அப்பேற்பட்ட கீர்த்தி. அப்பேற்பட்ட மனுஷரை சரண்டராக வைத்து அந்த சாஸ்திர ஞானத்தை பொழிய வைத்தவர் நம்ம விஜயேந்திர தீர்த்தர். சோணியோள் வர கும்ப கோண சாரங்க சக்கர பாணி பங்கஜ பாத காணிசு கொடு வந்த சூர்யா பங்கஜ நாப பிரசன்ன வெங்கட விட்டலன கிங்கர ராக ஹிமகர பிடிசுவ சூர்யா சுகுணாரியா. அப்பேற்பட்ட இந்த விஜயேந்திர தீர்த்தருடைய மகிமை எவ்வளவு சொன்னாலும் அடங்காது. அப்பேற்பட்ட இந்த விஜயேந்திர தீர்த்தர் எப்பேற்பட்ட மகான். விஜயேந்திர தீர்த்த குருசார் பூமரை யாரு நினைக்கிறோமோ அவளை ஒரு போட்டோ வச்சு ரெண்டு விளக்கேற்றி நமஸ்காரம் பண்ண போகிறோம். விஜயேந்திர தீர்த்த குருப்பியோ நமகா. எங்கே கூப்பிட்டாலும் ஓடி வரக்கூடியவர், பிரத்யட்சமாக வந்து ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய மகான் குருசார்வபௌமர் விஜயேந்திர தீர்த்தர். அப்பேற்பட்ட விஜயேந்திர தீர்த்தரை நாம் வந்து ஒரு 2 நிமிஷத்தில் அவளை பற்றி ஒரு அந்த கத்தியத்தை சொல்லியிருக்கா. சம்ஸ்கிருதத்தில் எப்படி வந்திருக்கு பாருங்க. விஜயேந்திர தீர்த்தருடைய மகிமை ரொம்ப ஃபுல்லாக சொல்ல முடியாது, கொஞ்சம் சமர்ப்பணை பண்ணல. ஆராதனைக்கு அவளை நாம் அந்த கத்தியத்தை சொல்றது பழக்கம். அஸ்தி கலு ஜகதி வந்தனர திகந்தன பதிபந்துர மதி சிந்துர பதிமந்தர கதி சிந்துர துரந்தல கந்தில கண்டஸ்தல நிஷந்தத மந்த மதக வந்த குணவந்தி தெந்திரா சந்தோஷ ஜங்கிரியா சஞ்சனதஹங்கிரியா அலங்கிரியா சாதாரணே தருண தோரண விதத்தி கந்தர விகரணி ராராஜ்யமான சுகசாரிகா நிகரணி ஜாகத்தியமான சந்தத சகவாச வாசனாயாத வேதாந்த பாதஞ்சல ஜெய்மினிய கௌதமிய சித்தாந்த சன்மானனியா கந்தவாச ஜவாதி சந்தான தௌரேய கந்தர்வ வரகுல வியாக்குல புரோதேஷ சைந்தவாதீசான விசிராணி தானேக மாணிக்க கணகஜித சிம்மாசனோஜ்வலித திரணி கபடல கபட பத பரிச்சரண கருணாகத மனுஜ திருஷ்டி தோஷாபரணவர்ண. கடைசியில் ஒரு வார்த்தை சொல்கிறார் பாருங்க. நிரந்தர நிரதிசய குஷேசய நிலைய ஜனக கதா சுதாத்தியன தயேவ விகித நிரசன வரதஸ்ய அமித கர்மந்தி சமிதி விகித கயமனீய வாத்தியாச்சரண கத யதிராஜராஜஸ்வ சுரேந்திர குரோ கரசரி சீருக சமுத்பவா கணநாதீத கம்பீர குண சாந்திரா குவலய சந்திரோ விஜயேந்திரோ நாம சம்யமீந்திரா. எப்படி நமஸ்காரம் பண்ணுறார் அப்பேற்பட்ட இந்த விஜயேந்திர தீர்த்தருடைய இந்த மகிமை. இது கடல் மாதிரி, எவ்வளவு சொன்னாலும் அவ்வளோதான். இந்த விஜயேந்திர தீர்த்தருடைய மகிமையை சும்மா மனோபிசுச்சை காட்டுறதுக்கு சூரியனை பார்க்க தெரியல அப்படின்னா கற்பூரம் ஏற்றி காட்டினான். விஜயேந்திரனும் நமக்கு ஆசீர்வாதம் வேணும். நாமெல்லாம் ரொம்ப விஜயேந்திர தீர்த்தருடைய தொண்டு செய்யக்கூடியவா. இவ்வளோ வருஷமாக அந்த ஆராதனைக்கு போயின்ட்டு இருக்கோம். ஒரே ஒரு நிகழ்ச்சியை சொல்லி முடிச்சு விடுறேன். 1976-77 அடியனுடைய தகப்பனார் சென்னை ராகவேந்திர சுவாமி மடத்தில் மேனேஜராக இருந்தார். நாகராஜ ராவ்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த பகவானுடைய ராகவேந்திர சுவாமி மடத்தில் அந்த உயிர் நாடியாக இருந்தார், சிஷ்யனாக இருந்தார் சுஜீந்தர் தித்தர் நம்முடையான மகான். அவரும் குருசார்பௌமர் தான். அந்த பீடத்தில் வந்தவா எல்லாமே குருசார்பௌமர் தான் மகான். அவள் பார்த்தாலே அப்படியே பயப்படுவா. சுவாமிக்கிட்ட போனோன்னா பயம், சிங்கம் மாதிரி இருப்பா. அவருடைய அந்த காலம் அந்த விஜயேந்திர தீர்த்தருடைய பிருந்தாவனத்து மேலே ஓப்பனாக இருந்தது, ஷெட்டு இல்லை அந்த காலத்தில். அப்பேற்பட்ட நிலையில்
இவர் போய் பார்த்தார், பறவைகள் எல்லாம் பந்து பறந்து எல்லாம் பறந்துட்டு இருக்கு, உக்காந்துட்டு இருக்கு. விஜேந்திர தீர்த்தர் குருசார்பம் அவர் எவ்வளோ பெரியவர், ஏன் இப்படி பண்ணியிருக்கேன்னு சொன்னால், தமிழ்நாட்டின் மேலே கருணை உள்ளம் கொண்டவராக சுஜீந்திர தீர்த்தர் உடனே அது என்னமாவது பண்ணி அந்த கூரை மேலே போடணும்னு சொல்லி விஜேந்திர தீர்த்தர் அந்த கூரை போட்டு ஷெட்டை போட்டு அதை பாதுகாப்பாக வச்சார். ஆமாம், ஏதோ ஒரு காவி ஷாட்டி உடுத்துட்டு இருந்தா காட்டன் துண்டு. எங்கள் அப்பா கூட போயிருந்தார், கேட்டார் என் தந்தையை, என்னப்பா விஜேந்திர தீர்த்தருக்கு இந்த காட்டன் உடுத்திருக்கே, இது கிழிஞ்சு போயிடுமே அப்படின்னு கேட்டார். சுவாமி நீங்கள் அவ உத்தரவு கொடுத்து நீங்கள் பட்டு அனுப்புகிறேன்னு சொன்னார். ஆமாம், எங்கள் குடும்பம் அப்பேற்பட்டது சார், பெருமையாக சொல்கிறேன். ஆமாம், மடத்தில் திருவல்லிக்கேணி சென்னை மடத்தில் மேனேஜராக இருந்தார் சுஜீந்திர தீர்த்தர் காலத்தில், என் தகப்பனார், நாங்கள்லாம் சின்ன பசங்க. விஜேந்திர தீர்த்தருக்கு பட்டு உடுத்தணும் என்பதாக மடத்தில் வரும்படியான அந்த எல்லாருடைய பக்தர்களுக்கிட்ட பிச்சை கேட்டு விடலை, யாரையும் விடலை, சுவாமியார் சொல்லிட்டாருன்னு சொல்லி அந்த காலத்தில் 5000 ரூபா 6000 ரூபா கொடுத்து அந்த பெரிய பிருந்தாவன் பட்டு அனுப்பிச்சுட்டு இருந்தார். அப்பேற்பட்டவர் சுஜீந்திர தீர்த்தருக்கு அந்த விஜேந்திர தீர்த்தர்ன்னா அவர் உயிர் நாடியாக இருந்தது, அவ்வளோ பொக்கிஷமாக வந்தது. இப்போது திருமலையிலேருந்து வருது, மந்திராலயத்துலேருந்து வருது, 6 பட்டு வருது, 27 மடத்தில் இப்போது செல்வாக்கு விஜேந்திர தீர்த்தருக்கு ரொம்ப போகமாக நடந்துட்டுருக்கு. ஏன் சொல்ல வரேன்னா, அந்த சுஜீந்திர தீர்த்தர் மகான் காலத்தில் இந்த விஜேந்திரருடைய அந்த சன்னிதானம் மிகவாக போஷிக்கப்பட்டது, ரொம்ப ஜோராக பார்த்தோம், எவ்வரி இயர் வந்துவிடும் ஒரு ஆராதனைக்கு சுவாமிகள், அப்பேற்பட்டதாக இருந்தது. ஆனால் இப்போது அதே சுஜீந்திர தீர்த்தருடைய பூர்வாசிரம பேரனாகவும் சிஷ்யனாகவும் வந்திருக்கார் நம்ம ஸ்ரீ ஸ்ரீமத் சுபுதேந்திர தீர்த்தர். இப்போ எப்படி இருக்குது பாருங்கள், கும்பகோணம் அந்த ஆராதனைக்கு போய் பாருங்கள், உள்ளே போகிறதே கஷ்டம், 100 பேருக்கு மேலே உள்ளே உட்காந்து அபிஷேகம் பார்க்க முடியாது எங்கள் காலத்தில். இப்போ பாருங்கள், 1500 பேர் அட் அ டைம் உட்காந்து அலங்காரம் அந்த பார்க்கலாம். ஆனால் ஒரு வார்த்தை இருக்குது, தாய்க்கு புலி 8 அடி பாய்ந்தா அந்த சிறுத்தை இருக்குது பாருங்கள், தாய் சிறுத்தை 8 அடி பாய்ஞ்சால் குழந்தை சிறுத்தை 16 அடி பாயுமா, தாய் 8 அடி பாஞ்சால் குட்டி 16 அடி பாயும்னு ஒரு நானூடி இருக்குது, பழமொழி இருக்குது. இங்கே எப்படி ஆகிப்போச்சுன்னா, இந்த சுஜீந்திர தீர்த்தர் மகான் வந்து அந்த கும்பகோண விஜேந்திர தீர்த்தருக்கு மேலே கூரை போட்டார், ஆனால் அந்த தாய் குட்டி 8 அடி பாஞ்சுது அந்த காலத்தில். இப்போ இந்த குட்டி சுபதேந்திர தீர்த்தர் 16 அடி இல்லை 96 அடி பாஞ்சுட்டார். நான் அடிக்கடி எவ்ரி இயர் ஆராதனையில் சொல்லுவேன், இது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஆமாம், கும்பகோணம் இப்போ என்ன இந்திரபிரஸ்தமாக போச்சு, எப்படி இருக்கு, பயங்கரமான ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்குது. இப்போது அங்கே இருக்கப்படாத கஷ்யப தீர்த்தத்தில் கேட்பார் இல்லாமல் இருந்துச்சு, இப்போ அந்த கஷ்யப தீர்த்தத்தை தண்ணி விட்டு தெப்போத்சவம் நடக்கிறது. நாராயணபூத்தனுடைய சன்னிதானம் வரலாம் சொல்கிறதுக்கு நேரம் இல்லை. ஆனால் கும்பகோணத்தை ஒரு புது யுகமாக மாற்றிய அந்த பெருமை விஜேந்திர தீர்த்த குருசார் பௌபருடைய ஒரு அம்சம் நம்ம சுபதேந்திர தீர்த்தர்கிட்ட இருக்குது. நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம், எவ்ரி இயர் ஆராதனைக்கு போகிறோம், எவ்ரி இயர் போகிறோம், அந்த ஆராதனைக்கு நாங்கள் எல்லாமே இருக்க மாட்டோம். எங்களுக்கு விஜேந்திர தீர்த்த தான் எங்களுக்கு எங்கள் குடும்பத்துக்கே அவர் அனுகிரகம் பண்ணவர். அப்பேற்பட்ட கஷ்யப தீர்த்தம் அங்கே இருக்குது, கஷ்யப ரிஷியுடைய அம்சமும் இருக்குன்னு சொல்லி, நாங்கள்லாம் கஷ்யப கோத்திரம், விஜேந்திர தீர்த்தம்னா எங்களுக்கு உயிர் எங்களுக்கு. அப்பேற்பட்ட விஜேந்திர தீர்த்தருடைய ஆசீர்வாதம் எங்களுக்கு இருக்கிறதுனால எங்களுக்கு மடமூர் ராகவேந்திர சுவாமிகள் விஜேந்திர தீர்த்தருடைய சன்னிதானத்தில் நாங்கள்லாம் அன்போடு உயிரோடு உயிருக்கு உயிராக தொண்டு செய்யக்கூடியவா நாங்கள். விஜேந்திர தீர்த்தர்னா எங்களுக்கு அப்படி உயிர் கொடுக்க தயாராக இருக்கும். அப்பேற்பட்ட விஜேந்திர தீர்த்தர் எங்களுக்கு இந்த சொற்பொழிவை நடத்துறதுக்கு இந்த இயக்கங்களெல்லாம் எனக்கு பேர் சொல்ல வரல, ஆனால் பேர் இயக்கம்னு தெரிஞ்சு போச்சு. பார்த்தேன் அவர் எவ்வளோ அந்த நாகு சீனிவாசன் அவர் அவருடைய தன்மை அந்த பார்த்தேன் நான், எவ்வளோ படிச்சிருக்கார் சார், எவ்வளோ பெரிய வல்லுநராக இருக்கார், எவ்வளோ படிச்சிருக்கார், அவர் படிப்பு தன்மை என்ன, மேதாவி தன்மை என்ன, அவருடைய செல்வாக்கு என்ன, எல்லாம் எப்படி வந்தது தெரியுமா, நம்ம சுபதேந்திர தீர்த்தருடைய மந்திராட்சத்தை அவருக்கு அந்த ஆசீர்வாதம். 4 ஆராதனை பண்ணுறாவா, ஸ்ரீபாதராஜர் ஆராதனை,
ವಿಜೇಂದ್ರರ ಆರಾಧನೆ, ಸುಧೀಂದ್ರರ ಆರಾಧನೆ, ವ್ಯಾಸರಾಜರ ಆರಾಧನೆ. ಇದರ அந்த சுபதேந்திர தீர்த்தருடைய அந்தர்யாமியான ராகவேந்திர தீர்த்தருடனே குருவான பரமகுருவான விஜேந்திர தீர்த்த குருசார்வனுடைய கருணை, அந்த மந்திராட்சத்தை நம்ம நாகு சீனிவாசன் மற்றும் அவருடைய சார்ந்தவர்களுடைய அந்த இயக்கத்தினுடைய அவர்களுடைய அந்த குழுவினுடைய தலைமையில் விழுந்திருக்கு. இல்லைன்னா இவ்வளோ செய்ய முடியாது. விஜேந்திர தீர்த்தர் ஆராதனை செய்யறதுன்னு எனக்கு தெரியும். ஒரு ஆராதனை பண்ணணும்னா எவ்வளோ கஷ்டம்னு. அவ்வளோ பக்தி விஜேந்திர தீர்த்தர்கிட்ட, அப்பேற்பட்ட விஜேந்திர தீர்த்தருடைய இந்த ஆராதனையை பண்ணணும். தமிழில் அவர் சொற்பொழிவு கொடுக்கணும்னு சொன்னார். நான் எவ்ரி இயர் கும்பகோணத்தில் போய் அந்த ஆராதனை டைமில் போய் உக்காந்ததுமே சுவாமியார் என்னை கூப்பிட்டு தமிழில் பேசுடா அப்படின்வார். சுபதேந்திர தீர்த்தர் நான் தமிழில் போய், அவருக்கு எல்லா லாங்குவேஜும் தெரியும். ஜவஹர்லால் நேரு மீர்னவர் அவர். ஆமாம், 9000 லாங்குவேஜ் எந்த மொழியில் வேணால் பேசுவார் அவருக்கு. அப்பேற்பட்ட ஏன் அந்த விஜேந்திர தீர்த்தருடைய கருணை அவருக்கு இருக்குது, அந்த அம்சம் இருக்குது. அப்பேற்பட்ட நிலையில் இந்த விஜேந்திர தீர்த்தருடைய பரமானுகிரகம். இன்றைக்கி ஏராளமான தாசர்வாளுடைய சாகித்ய கீர்த்தனைகளை பாடிட்டுருக்கேன். திருமலையில் தொண்டு செஞ்சுருக்கேன். மந்திராலயத்தில் தாசாயிட்டா ப்ராஜெக்டில் அடியேனும் ஒரு புழுவாக சேவை பண்ணிட்டுருக்கேன். சுபதேந்திர தீர்த்தருடைய திருவடி தொண்டனாக இருக்கேன் அப்படின்னு அதற்கு காரணம் நம்ம விஜேந்திர தீர்த்த குருசார்பவருடைய ஆசீர்வாதம். அதுதான் நமக்கு ரொம்ப முக்கியம். இதுதான் எனக்கு வேணும், எனக்கு வேறு ஒன்றும் வேணாம். விஜேந்திர தீர்த்தருடைய அந்த பேர், அவ பேரை சொல்லிட்டு அவர் திருவடியில் தொண்டு செஞ்சுட்டு இருந்தால் போகிறோம். இதுதான் எனக்கு பாக்கியம் என்பதாக சொல்லி இந்த ஒரு நல்ல வாய்ப்பை அளித்த நாகு சீனிவாசன் மற்றும் அவர் எல்லோருக்கும், அனைவருக்கும் பேர் எனக்கு சொல்ல தெரியாது. இவர் பின்னால் ஒரு பெரிய பெட்டாலியனே இருக்குன்றது மட்டும் நான் புரிஞ்சுன்னுட்டேன். இவர் சாதாரணமான பேர் வழி இல்லைன்றது எனக்கு தெரிஞ்சு போச்சு. அதனால் நான் அவருக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன். இந்த வாய்ப்பாடை சேமிக்கின்றதாக சொல்லி இந்த 4 வார்த்தைகளை அஸ்மத் குருவன் தர்க்கதா, சுபதேந்திர தீர்த்த குருவன் தர்க்கதா, ராகவேந்திர தீர்த்த குருவன் தர்க்கதா, சுதேந்திர விஜயேந்திர தீர்த்த குருவன் தர்க்கதா, விபுதேந்திர தீர்த்த குருவன் தர்க்கதா, பாரதீரமண முக்கிய பிராணம் தர்க்கதா, ஷோடசபாகு நரசிம்ம மூல ராம ரகுபதி வேதவியாச திவ்ய பாத பத்ம இந்த சரணங்களில் சரண கமல தாமரை போன்று இருக்கும்படியான அந்த மூலராமருடைய சரண கமலங்களில் அர்ப்பிக்கிறேன். காயேன வாசா மனசேந்திரேர்வாம் புத்தியாத்மநாப அனுசுதே ஸ்வபாவம் கரோமி யத்யத் சகலம் பரஸ்மை நாராயணாயேதி சமர்ப்பயாமி அக்ஷயம் கர்ம யஸ்மின் பர ஸ்வர்ப்பிதம் பிரக்ஷயம் யாந்தி துக்கானி யன்னாமதஹ அக்ஷரோயோஜனா சர்வதைவாமிருதம் குட்சிகம் யஸ்ய விஸ்வம் சதாஜாதிகம் பிரிணயாமோ வாசுதேவம் தேவதா மண்டலா கண்டமண்டலம் இந்திராரமண கோவிந்தா கோவிந்தா விஜேந்திர தீர்த்த குருசார்வம் கோவிந்தா கோவிந்தா ராகவேந்திர தீர்த்த குருசார்வம் கோவிந்தா கோவிந்தா ஸ்ரீ ஸ்ரீமத் சுபதேந்திர தீர்த்த ஸ்ரீபாதங்களவரிகே ஜயவாகலை மத்வேஷார்ப்பணமத்து கிருஷ்ணார்ப்பணமத்து ஹரே ஸ்ரீனிவாசா குரோ ராகவேந்திரா குரோ ராகவேந்திரா குரோ விஜயேந்திரா.